राम राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्ण। हरे कृष्ण ओम माता जी, विजयलक्ष्मी माता जी। भगवते प्रभुजी यारो हरे कृष्ण। प्रणति वासिकல நான் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். प्लीज माता जी, प्लीज माता जी। हरे कृष्ण। हरे कृष्ण। ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय। ॐ अञ्जानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपकडां मह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्देऽहं श्रीगुरु श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश्च श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्णचैतन्यदेवं श्रीराधाकृष्णपादान् सहगणललिता विखाखान्वितांश्च। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेश गोपिका कान्त राधाकान्त नमोऽस्तु ते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्यदेवाय गोब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदन्याय कृष्णप्रेमप्रदायते कृष्णाय कृष्णचैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्णभक्ताय तद्भक्ताय नमो नमः। नमः ॐ विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिन् इति नामिने। नमस्ते सरस्वते देवे गौरवाणी प्रचारिणि निर्विशेषशून्यवादि पाश्चात्य देशधारिणि। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्त वृंद। हरे कृष्णा
कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण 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 हरे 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 राम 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 हरे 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 कृष्ण हरे कृष्णा माताजी, थैंक यू सो मच माताजी। मुत्तु प्रभु हरे कृष्णा, एकनाथ से देवीदासी माताजी, हरे कृष्णा माताजी, प्रणाम। So, பக்தர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக்கிறோம். L2 கிளாஸ்ல கண்டினியூஸா இன்ட்ரெஸ்டோட கலந்துகிட்டு இருக்கிறது மிக்க மகிழ்ச்சி கொடுக்குது. நம்ம திரும்ப இப்போ வந்து சாப்டர் 11 பார்த்துட்டு இருக்கோம். இது வந்து விஸ்வரூப தரிசனம். அதாவது விஸ்வரூப தரிசனத்தை காட்டுறது பாக்குறது வந்து அர்ஜுனன் வந்து எந்த சந்தேகமும் இல்லை. விஸ்வரூப தரிசனம் காட்டுனாதான் கடவுளா ஏத்துக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் எந்த வித கன்ஃபியூஷனும் அர்ஜுனனுக்கு இல்லை. ஆனா நமக்கு நிறைய விஷயங்களை நம்ம எல்லாருக்கும் புரிய வைக்கிறதுக்காக அர்ஜுனன் அந்த கேள்வியை முன்வைக்கிறாரு. அதற்காக விஸ்வரூப தரிசனம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். சாப்டர் 11ல இருக்கோம். அதாவது பக்தி யோகத்துல விஸ்வரூப தரிசனத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டது நமக்கு இங்க ஒரு அரிய வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அதாவது அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரோட போதையினால அவங்களோட கிருஷ்ணரோட அட்வைஸ்னால அவரோட முகம் எல்லாம் போயிடுச்சு. அதாவது முழுமையா சரணடைஞ்சிட்டாரு. ஆத்மா பரமாத்மா தத்துவத்தை புரிஞ்சுக்கிட்டாரு. விஸ்வரூப தரிசனத்தை பார்க்க ஆசைப்படுறாரு. ஏன்னா அவர் புருஷோத்தமர்னு ஏத்துக்கிட்டாரு. சோ எதிர்காலத்துல வர்றவங்க எல்லாம் சந்தேகிக்காம இருக்கிறதுக்காக அந்த விஸ்வரூப தரிசனத்தை காட்டுறதுக்கு கோரிக்கையை முன்வைக்கிறாரு. இது அவனோட சந்தேகத்துக்காக இல்ல, நம்ம எல்லாரோட நலனுக்காகவும் விஸ்வரூப தரிசனத்தை பார்க்கணும்னு ஆசைப்படுறாரு. கிருஷ்ணர் வந்து எவ்வளோ நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான ரூபங்களை காட்ட இங்க வந்து உறுதியளிக்கிறார். ஏன்னா பல வர்ணங்கள் இருக்கு, அதுல பல வடிவங்கள் இருக்கு. ஆதித்யர்கள் இருக்காங்க, வசுக்கள் இருக்காங்க, ருத்ரர்கள் இருக்காங்க, அஸ்வினிகள் இருக்காங்க, மருத்துக்கள் இருக்காங்கிறதெல்லாம் நம்ம நேற்று பார்த்தோம். ஜடக்கண்கள்னால இதை பார்க்கவே முடியாது. பகவான் கிட்ட எப்படி கோரிக்கை முன் வச்சாரு அர்ஜுனன்? நான் பார்க்க முடியும் என்றால் எனக்கு அந்த கருணையை கொடுங்கள் அப்படின்னு பகவான் கிட்ட முன் வைக்கிறாரு. அவருக்கு அந்த திவ்ய தரிசனம் காட்டப்படுது. அந்த திருஷ்டியை வந்து பகவான் கொடுக்கிறாரு. சாதாரண கண்களுக்கு அப்பாற்பட்ட தரிசனம் இந்த தரிசனம். அதாவது டெலிவிஷன்ல எப்படி டியூனிங் இல்லைன்னா எப்படி ஒரு இமேஜ் வரும், பிளர் அடிக்கும் இல்லையா, அதே மாதிரிதான் அந்த பில்மே பார்க்க முடியாது. அதே மாதிரி பகவான் கருணை இல்லாம நம்ம அதை தரிசிக்க முடியாதுங்கிறத எப்படி தெரிஞ்சுக்கலாம்? திருதராஷ்டிர மன்னனுக்கு இதே தரிசனம் காட்டும் போது இது அவனால பார்க்க முடியல. ஏன்னா வந்து கண்கள் வந்து பிறவி குருடு இருந்தாலும் நான் உனக்கு தரிசனத்தை காட்டுறேன்னு அவர் காட்டும் போதும் அவனால சரியா பார்க்க முடியல. அந்த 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 ஒளி கதிர்களை தாங்கக்கூடிய சக்தி இல்லை. அதாவது பக்தியில இருக்கும் போது மட்டும்தான் நம்ம அந்த பகவானுடைய கருணையினால நம்ம பகவானை தரிசிக்க நமக்கான எலிஜிபிலிட்டி நம்ம இன்க்ரீஸ் பண்ணிக்க முடியும். இதை இன்னொரு வகையிலையும் பார்க்கலாம். பிரகலாதர் வந்து நரசிம்ம அவதாரத்துல வந்து பிரகலாதருக்கு நரசிம்ம அவதாரத்துல பகவான் அவதரிக்கிறாரு. அவதரிக்கும் போது எல்லா அசுரர்களும் கூட தேவதேவர்களும் கூட பயந்துக்கிறாங்க பக்கத்துல போறதுக்கு. ஆனா வந்து பிரகலாதன் வந்து பக்கத்துல அமைதியா போய் நிற்கிறார். பிரகலாதனை தவிர வேற யாருமே போக முடியாது. ஏன்னா பிரகலாதனுக்காக உருவாக்கப்பட்ட அந்த உருவம் பார்க்க மிகவும் பயப்படுறாங்க. அதாவது பக்தியில இருக்கிறவங்க தான் இப்பெல்லாம் நரசிம்மரை வந்து தரிசிக்கிறாங்க. நரசிம்மரை வந்து கருணையோட பாக்குறாங்க. இருக்கிறதுலயே வந்து நரசிம்மர் கருணையோட அருள் பாவிக்கிறார். ஏன்னா ஒரு பக்தனுக்காக அவதாரம் எடுத்தவர். சோ அதே மாதிரி நம்ம பகவானுடைய கருணை இல்லாம அந்த திவ்ய தரிசி இருக்கிறதுனால மட்டும்தான் பார்க்க முடியும். ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப நம்ம மூணாவது போர்ஷன் பார்க்கிறோம். மூணாவது போர்ஷன்ல வந்து சஞ்சயன் வந்து விவரிக்கிறார் என்னென்ன சொல்றாங்கிறத இங்க பார்க்கலாம். வியாசரோட கருணையினால சஞ்சயன் வந்து அந்த விஸ்வரூப தரிசனத்தை பார்த்தாரு. அதனாலதான் அவரு இங்க எக்ஸ்பிளைன் பண்றாரு.
அந்த விஸ்வரூபத்துல அநேக கண்கள், அநேக வாய்கள், அநேக அற்புத தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்ட அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை. ஹரே கிருஷ்ண பிரபு. நெக்ஸ்ட் பேஜ். திவ்யமா அந்த விஸ்வரூபத்தில் அநேக கண்களையும் அநேக வாய்களையும் அநேக அற்புதமான தரிசனங்களையும் அர்ஜுனன் கண்டான். பற்பல தெய்வீகமான ஆபரணங்களால் அலங்கரிக்கப்பட்டிருந்த அந்த ரூபம் திவ்யமான ஆயுதங்கள் பலவற்றை தாங்கியிருந்தது. தெய்வீகமான மாலைகளையும் ஆடைகளையும் அணிந்திருந்த அவரது உடலில் பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்கள் பூசப்பட்டிருந்தது. அவை அனைத்தும் அற்புதமாக, பிரகாசமாக, எல்லையற்றதாக இருந்தது. அதாவது பகவானுடைய அந்த தரிசனத்தை இங்க நம்ம விவரிக்கிறாங்க, பார்க்கலாம். சஞ்சய் வந்து சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா சஞ்சயனுக்கு அந்த திவ்ய திருஷ்டி வியாசர் மூலமா கிடைச்சது. அவர் வந்து திருதராஷ்டிர மன்னனுக்கு எக்ஸ்பிளைன் பண்றாரு. இங்க டைரக்ட் டெலிகாஸ்ட் யாரு கிடைக்குது? நம்ம அர்ஜுனனுக்கு கிடைக்குது. நம்ம இப்ப பண்ணிட்டு இருக்கிற அந்த டெக்னாலஜி இதெல்லாம் வந்து அன்னைக்கே வந்ததுதான்ங்கிறத நம்ம இதுல புரிஞ்சுக்கலாம். அங்க இருக்கிற விஷயங்களை இங்க அவங்கனால பார்க்க முடியுது திவ்ய திருஷ்டினால, இல்லையா? அவருக்கு வந்து அவ்வளவு கண்கள் இருக்கு, அவ்வளவு வாய்கள் இருக்கு, என்ன கணக்கு, எண்ணிலடங்காத கண்கள், அற்புதமான தரிசனம். அதை வந்து அர்ஜுனன் பார்த்துட்டு இருக்காரு. எவ்வளவு ஆபரணங்கள், வைடூரியம் ஆபரணங்கள், முத்துக்கள் அப்படின்னு ஜொலிக்கிறாரு பகவானு. அவ்வளோ பெரிய ரூபம், அவ்வளோ நகை ஆபரணங்கள் அலங்கரிக்கப்பட்டிருக்கு. அந்த ரூபம் வந்து நிறைய ஆயுதங்களை தாங்கியிருக்கு. பல கைகள் இருக்கு, எல்லாத்துலயும் ஆயுதங்களை தாங்கிட்டு இருக்கு. தெய்வீகமான மாலைகள், அந்த மாலைகள், ஆடைகள், அற்புதமான அந்த ஆடைகள் எல்லாம் பார்க்கவே, பட்டு பட்டு பீதாம்பரம், இதெல்லாம் பார்க்கும் போதே மனசு அப்படியே லயித்திரும். அந்த மாதிரி அவரோட பிரம்மாண்டமான அந்த ரூபத்தை வந்து காட்டுறாரு. அந்த மாலைகள் எல்லாம் போட்டிருக்காரு. ஆடைகள் வந்து ரொம்ப கிராண்டா இருக்கு. அந்த உடலில பல்வேறு திவ்யமான வாசனை பொருட்களும் வந்துட்டு இருக்கு. அவரு அங்க வராருன்னு நம்ம இப்பவே இங்க நினைச்சு பார்க்கலாம். பகவான் நம்ம பக்கத்துல இப்படி வராரு அப்படின்னா இந்த இடம் எவ்வளவு திவ்யமான வாசனை இருக்கும். அந்த வாசனை எப்படி இருக்கும் அங்க அங்க பகவானை பார்க்கும்போது அந்த அந்த நிமிடம் எப்படி இருக்கும்? இப்போ நம்ம இங்க இருந்து மனக்கண்ணால தரிசிக்க முடியும். பிரகலாதருக்கு வந்து நரசிம்ம அவதாரத்துல பகவான் வரும்போது அந்த இடமே வந்து ஒளிரூட்டப்பட்டிருக்கும், இல்லையா? ஏன்னா பகவான் டைரக்டா வராரு. அது வந்து நம்ம கற்பனையிலேயே நம்ம புரிஞ்சுக்கலாம். சோ ஒரு சின்ன ஒரு ஃபயர் தான் கொடுக்குறாங்க. இதை வச்சு நம்ம கற்பனை பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம பகவானை பக்தர்கள் வந்து அவங்களுக்கு விருப்பப்பட்ட வகையில வந்து கற்பனை பண்ணி பார்க்கறாங்க. இன்னைக்கு அலங்கரிச்சு, அதாவது இங்க வந்து நம்மளுடைய எளிமை ஒன்று. நம்ம மனதுல வந்து மனதளவுல தியானம் பண்றதும் பிரசாதம் ஆஃபர் பண்றதும் இம்பார்ட்டன்ட்ங்கிறத நேற்று கதையில பார்த்தோம். அதாவது மனதளவுல பிரசாதத்தை பகவானுக்கு ஆஃபர் பண்றோம். பகவான் அதை சாப்பிடுறத மனதுல கற்பனை பண்றோம். அவரு சாப்பிட்டு அந்த திருப்தியில அந்த பிரசாதத்துக்கு வந்து அருள் பாவிக்கிறாரு அப்படின்னு நம்மளுடைய அந்த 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 நிலை நமக்கு ரொம்ப முக்கியம். அந்த பாவம் ரொம்ப முக்கியம். சோ இதுதான் பகவான் பார்க்கிறாரே தவிர நம்ம வந்து நிறைய வெரைட்டிஸோ இல்ல ரொம்ப ஆடம்பரமாவோ செய்யறது அப்பாற்பட்டது. ஆனா இது இல்லாம ஆடம்பரம் செய்யறது நம்மளோட திருப்திக்காக தவிர பகவான் வந்து என்ன எதிர்பார்க்கிறார், எதை ஏத்துக்கிறார் அப்படின்னா எளிமையை கூட ஏத்துக்கிறாருன்னா அட்லீஸ்ட் அவருக்கு அப்படியே விட்டுற முடியுமா? நம்ம கிராண்டா கொடுக்கணும் இல்லையா? நம்மளுடைய பக்தி இங்க காட்டணும் இல்லையா? வெள்ளி தட்டுல வச்சு பிரசாதம் ஆஃபர் பண்ணி பகவானுக்கு அற்புதமா நம்ம கிட்ட என்ன வசதி இருக்கோ அந்த வசதிக்கு தகுந்த மாதிரி இங்க செய்யதான் சொல்றாங்களே தவிர நமக்கு வந்து பிரம்மாண்டத்தை இங்க சொல்லல. சோ இந்த கற்பனையில நம்ம இந்த பாவநிலை புரிஞ்சுக்கிறோம். விஸ்வரூப தரிசனம் வரும்போதே நம்ம பகவானை சந்திக்க ஆரம்பிச்சிடணும். ஏன்னா வந்து இந்த சாப்டர் வந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து பகவானை தரிசிக்கக்கூடிய இந்த வாய்ப்பு பக்தர்களுக்கு தளத்துக்கு வந்துட்டாங்க, அந்த எலிஜிபிள் தளத்துக்கு வந்துட்டாங்க. இங்க இருந்து நம்ம வந்து பகவானை தரிசிக்கக்கூடிய அந்த தளத்துக்கு உயர்றோம். போக போக நமக்கு வந்து மாயத்திரை விலகி பகவானை டைரக்டா தரிசனமும் கிடைக்கும். ஹரே கிருஷ்ணா. அநேக கண்கள், அநேக வாய்கள், அநேகமா இருக்கு. எல்லாம் அநேகமா இருக்கு. அற்புத தரிசனம். பார்க்க கண்கள் பற்றாது. 2 கண்கள்னால பார்க்க முடியாத அந்த உருவம் அவ்வளோ பிரம்மாண்டமான உருவம் நம்ம இங்க பார்க்கும்போது. ஹரே கிருஷ்ணா. அந்த தரிசனம் பாருங்க. அதாவது ஒரு ஒரு கிளியரா நீங்க விஷன் கொண்டு வந்து அதை தரிசிக்க முடியாது. அந்த அளவுக்கு நிறைய இருக்கு.
நிறைய தலைகள் இருக்கு, தேவதைகள் இருக்காங்க, எல்லாரும் இருக்காங்க, அசுரர்கள் இருக்காங்க. இந்த மகாபாரத போர் நடக்குது, அது அங்க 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 தெரியுது. பாண்டவர்கள் இருக்கிறாங்க, கௌரவர்கள் இருக்கிறாங்க, அர்ஜுனனும் இருக்கான், கிருஷ்ணரும் அதுல இருக்காரு. அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. அந்த தெய்வீக ஆபரணங்கள், தெய்வீக மாலைகள் மற்றும் ஆடைகள் எல்லாம் தெய்வீகமானது. அதனுடைய வாசனை, திவ்யங்கள் எல்லாம் வந்து நமக்கு ஒரு மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. திவ்யமான ஆயுதங்கள் மற்றும் திவ்யமான வாசனை பொருட்கள். ஹரே கிருஷ்ணா. அவ்வளவு அற்புதமா இருக்கு. அற்புதமா, பிரகாசமா, எல்லையற்றதாக எங்கும் பரவி காணப்பட்டது. அதாவது அது என்டையர் வேர்ல்டு, பிரபஞ்சம் முழுவதும் கவரான மாதிரி அந்த அளவுக்கு பகவானுடைய திவ்ய ரூபம் அற்புதமா இருந்ததுங்கிறத இங்க சொல்றாங்க. காண கிடைக்காத தரிசனம். அதுக்குள்ள கிருஷ்ணர் விளையாண்டுட்டு இருக்காரு. கிருஷ்ணர் கூட அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கோபியர்களோட கிருஷ்ணர் அந்த உணவு பரிமாற்றம் அதையெல்லாம் பண்ணிட்டு இருக்காரு பாருங்க. எல்லா எல்லா நிகழ்ச்சிகளும் அதுக்குள்ள இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஆகாயத்துல பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் ஒரே சமயத்துல உதயமான அந்த பரமபுருஷருடைய விஸ்வரூப ஜோதிக்கு ஒருவேளை சமமாகலாம். அதாவது ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கான சூரியன்கள் உதிச்சா எப்படி நம்மளால தாங்க முடியுமா? ஒரு சூரியன் வந்து கரெக்டா க்ளோஸ்ல போய் நம்மளால பார்க்கவே முடியல. போறவங்க அதே இதுல திரும்பி வராங்க. சோ அப்படி இருக்கும்போது நம்ம ஆயிரக்கணக்கான சூரியன்கள் அட் அ டைம்ல உதிச்சதுன்னா எப்படி இருக்கும்? அந்த அளவுக்கு அந்த விஸ்வரூப ஜோதி, விஸ்வரூப அந்த வெளிச்சம், அந்த அதனுடைய சக்தி பிரம்மாண்டமா இருக்கு. ஹரே கிருஷ்ணா. பல்லாயிரக்கணக்கான சூரியன் ஒரே சமயத்தில் உதயமாவதற்கு சமமான பிரகாசம். பார்க்கவே பிரமிப்பா இருக்கும். அந்த அளவுக்கு நம்ம வந்து மனக்கற்பனையில இப்ப கொண்டு வரலாம். பகவானை இப்ப தரிசிக்கிறோம். நம்ம வந்து அவ்வளவு வெளிச்சம் இருக்கு, நம்ம கண்கள்னால பார்க்க முடியாத அளவுக்கு அந்த அளவுக்கு பிரைட்டா இருக்கு அப்படிங்கறத இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இந்த சமயத்துல இறைவனோட விஸ்வரூபத்துல பற்பல ஆயிரங்களாக பிரிந்திருந்த அகிலத்தின் பல்வேறு விஸ்தாரங்களை எல்லாம் ஒரே இடத்துல அர்ஜுனால பார்க்க முடிஞ்சது. அர்ஜுனன் வந்து எல்லாத்தையும் ஒரே இடத்துல பாக்குறாரு அப்படிங்கிறத இங்க பார்க்கலாம். அதாவது அநேக முகங்கள், அநேக கண்கள், திவ்ய ஆபரங்கள், திவ்ய ஆயுதங்கள், திவ்ய வாசனை, திவ்ய மாலை எல்லாமே இருக்கு. 1000 சூரியன்களுக்கு ஒளி பெய்ஞ்ச மாதிரி பலாயிரக்கணக்கான அகிலத்தின் எல்லா பிரம்மாண்டம், அகிலம் ஃபுல்லா நம்ம அங்க பாக்குறோம். எல்லாத்தையும் ஒரே இடத்துல பாக்குறோம்னா எப்படி முடியுமா? நம்ம கண்களுக்கு அவ்வளவு சக்தி. நம்ம கண்கள்ல வந்து அட் அ டைம்ல 4 மேட்டர் கொடுக்கும்போது அதையே பார்க்க நம்ம கண்ணு சிரமப்படுது. தூரத்துல இருக்கும் பார்க்கும்போது கண்ணு வலிக்க ஆரம்பிக்குது. அப்படி இருக்கிறப்ப இவ்வளவு பெரிய பிரம்மாண்ட ரூபத்தை வந்து பாக்குற ரொம்ப அற்புதமா இருந்தது. விஸ்வரூபம் வந்து கிருஷ்ணரோட ஜனசக்தியோட வெளிப்பாடு. இது எல்லையற்ற மகிமை உண்டது அப்படிங்கிறத பார்க்கலாம். 1000 சூரியன்களுக்கு ஆகாயத்தில் உதிச்சா எப்படி இருக்கு? இந்த வெளிச்சம் இருக்கு. அது கூட விஸ்வரூப தரிசனத்துக்கு ஈடாகாதுன்றத இங்க சொல்லியிருக்காங்க. இந்த சிறப்பு பார்வையை வந்து அர்ஜுனனுக்கு மட்டும் கொடுத்ததுனால நான் ஒரு நாளை மட்டும்தான் காண முடிஞ்சது. ஏன் அர்ஜுனனுக்கு கொடுத்தாரு? அர்ஜுனன் பொறாமையற்றவன், அவன் நண்பன், நண்பனா பார்க்கணும். அந்த பாவத்துல அர்ஜுனன் வந்து சீடனா சரணாகதி அடைஞ்சிருக்கான். அதனால வந்து அர்ஜுனனுக்கு அந்த தரிசனத்தை பகவான் திவ்ய திருஷ்டி மூலமாக அருள் பாவிக்கிறார் அப்படிங்கிறத பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அந்த வியப்பினாலும் குழப்பத்தினாலும் மூழ்கிய அர்ஜுனன் தனது உடலில் மயிர்கூச்செறிய சிரம் தாழ்த்தி வணங்கியபடி கூப்பிய கரங்களுடன் முழு முதற் கடவுளிடம் பிரார்த்தனை செய்ய தொடங்கினார். இப்போ நம்ம பௌதீகத்துல வர்ற வந்து உடல் சம்பந்தப்பட்ட அந்த அதிர்வுகள் வேற. நம்ம நிறைய பார்த்திருக்கோம். நிறைய ஒரு சில டைம் எக்ஸைட்மெண்ட்ல இன்னைக்கு வந்து ரிசல்ட் வந்துருச்சு அப்படின்னு சொல்லும்போது நம்ம ஒரு மாதிரி இல்ல கிரிக்கெட்ல ஜெயிச்சுட்டா நம்ம அது மாதிரி பண்றோம் இல்லையா? அது மாதிரி எல்லாம் அதெல்லாம் வந்து பௌதிகம். ஆனா இங்க தெய்வீக தெய்வீக அந்த சிந்தனை பற்றி இங்க சொல்றாங்க. எப்படின்னா அவனோட குழப்பம் எல்லாம் அவ்வளவு குழப்பத்துல இருந்தாங்க இல்லையா அர்ஜுனன். அந்த உடல்ல வந்து மயிர்கூச்சி எறியுது. அப்படியே அந்த ரோமங்கள், கை கால்ல இருக்கிற ரோமங்கள் எல்லாம் அப்படியே நிக்கிற மாதிரி அந்த அளவுக்கு உடம்பெல்லாம் சிலிர்க்குது.
அந்த மாதிரி சிரம் தாழ்த்தி அந்த சூழ்நிலையில சிரம் தாழ்த்தி கை கூப்பி வணங்கியபடி முக்கிய கரங்களுடன் முழுமுதற் கடவுளுடன் பிரார்த்தனை செய்ய தொடங்கணும். நமக்கே வந்து திடீர்னு பகவான் வந்துட்டா நம்ம என்ன செய்வோம்னு ஒரு நிமிஷம் நம்ம நினைச்சு பார்ப்போம், தடுமாறுவோம். ஏன்னா நம்ம நம்ம எளிதில் நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு அந்த சூழ்நிலை இல்லையா. அதாவது பகவானே டைரக்டா வந்திருக்காரு அப்படின்னா அந்த சூழ்நிலை நம்மளால ஹேண்டில் பண்ண முடியுமா இல்லையானே நமக்கே தெரியல. சோ நம்ம செய்வது அறியாது குழப்பத்துல அதாவது நம்ம கதைகள்ல பார்க்கோம். ஸ்ரீமத் பாகவதத்துல பகவான் கிட்ட இது வேணும் அது வேணும்னு வேண்டிட்டு போறவங்க கூட துருவ மகாராஜா போனார் இல்லைங்களா. அது மாதிரி எனக்கு ராஜ்யம் வேணும், ராஜ்யம் வேணும், செல்வங்கள் வேணும்னு ஆசைப்பட்டு போனவரு பகவானை பார்த்து அந்த மாயத்துல எல்லாமே மறந்துட்டாரு. கேட்க நினைச்சதையே மறந்துட்டாரு. தட் மீன்ஸ் அவர் என்ன நினைச்சாரோ அதுக்கு மேல அற்புதத்தை அங்க பாக்குறாருங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். குசேலர் கதையில பாக்குறோம். கிருஷ்ணரை போய் பார்த்து எப்படியாவது நம்ம இந்த செல்வத்தை வாங்கிட்டு வாங்கன்னு அவங்க மனைவி சொல்லி அடிச்சு வைக்கும் போது தன்னுடைய நண்பன் கிட்ட எப்படி கேட்கறதுன்னு தயங்கிட்டே தான் போனாரு. ஆனா அங்க போன அந்த சூழ்நிலையில கிருஷ்ணர் வரவேற்பு கொடுத்த அந்த மயக்கத்துல அவர்னால எதுவுமே கேட்க முடியல. அதாவது ஒரு அவ்வளவு பெரிய உயர்ந்த தளத்துல ராஜாவா இருக்கிறவர் நமக்கு வந்து பணிவிடைகள் செய்யறாரு. ஒரு அந்தனருக்கு உரிதான அத்தனை சேவைகளையும் கிருஷ்ணர் செய்யறத நம்ம அங்க பார்க்கணும். நட்புக்கு உதாரணமா அந்த அந்த இது நமக்கு எல்லா இடங்கள்லயும் சொல்லப்பட்டிருக்கு. சோ அவ்வளவு பிரமிப்பாய் கடைசியில என்ன கேட்கறதுன்னு தெரியாம கன்ஃபியூஸ் ஆயிடும். இப்ப பாருங்களேன், நிறைய பேர் கோயிலுக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு பெரிய லிஸ்ட் வச்சிருப்போம். இந்த மாதிரி போனதுக்கு அப்புறம் கண்டிப்பா இந்த தடவை விடக்கூடாது, போன தடவை கிருஷ்ண வீட்டை மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய லிஸ்ட் எடுத்துட்டு போவாங்க. அங்க போய் மனசுல நிறைய லிஸ்ட் போட்டுட்டே போவாங்க. அங்க போனதுக்கு அப்புறம் தரிசனம் பார்த்ததுக்கு அப்புறம் அது எல்லாமே மறைக்கப்பட்டுரும். ஏன்னா வந்து அவங்க உண்மையான அந்த பக்தியில பகவானை பாக்குற அந்த தரிசனத்துல சொல்ல வேண்டியதையே சொல்லாம போயிடுவாங்க. சொல்லணும்னு அவசியமே இல்லை. பக்தர்கள் வந்து தனக்கு எது வேண்டும் என்று கேட்பதே இல்லை. எது கொடுத்தாலும் உன்னுடைய சிறப்பு கருணையை ஏத்துக்கிறேன்னு சொல்லிட்டு சரணாகதி அடைகிறாங்க. ஹரே கிருஷ்ணா. சோ இந்த இடத்துல வந்து சிரம் தாழ்த்தி வணங்கியபடி. ஹரே கிருஷ்ணா. சோ இங்க உறவு முறை நட்புல இருந்தாரு இல்லையா, நட்புல இருந்து அற்புத ரசத்துக்கு ஷிஃப்ட் ஆயிட்டாரு. யாரு? நம்மளோட அர்ஜுனன். அதாவது அர்ஜுனன் வந்து வெறும் நண்பன்னா கேஷுவலா நம்ம வந்து டேய் வாடான்னு அந்த மாதிரி சிம்பிளா போயிடுவோம். ஆனா இந்த இடத்துல ஒரு அற்புத ரசத்துக்கு மாறிட்டாரு. ஏன்னா மயில்கள் கூச்செறிய வணங்கியபடி, ஏன்னா சரணாகதி அடைஞ்சிருக்காரு இல்லையா. அந்த விஷயம் தன்னுடைய நண்பன் இவ்வளவு பெரிய இவ்வளவு பிரபஞ்சத்திற்கும் முழு முதற் கடவுளா அப்படின்னு நினைச்சு பார்க்கவே அவனால தாங்க முடியல. அப்படியே மயிர்கூச்செறியுது. அந்த அந்த அற்புத ரசத்துல அவருக்கு கை கூப்பி வணங்குறாரு. ஹரே கிருஷ்ணா. சோ அர்ஜுனன் சொல்றாரு, எல்லா தேவர்களும் பற்பல இதர உயிரினங்களும் உமது உடலில் சிறப்பாக விட்டிருப்பதை நான் காண்கிறேன். எல்லா தேவர்களும் இருக்கிறாங்க, எல்லா உயிர்வாளிகளும் இருக்காங்க. தாமரை மலரில் அமைந்திருக்கிற பிரம்மதேவர், சிவபெருமான், பல்வேறு ரிஷிகள் மற்றும் திவ்யமான நாகங்களை எல்லாத்தையும் நான் பாக்குறேன் அப்படின்றாரு அர்ஜுனன். அர்ஜுனன் வந்து இங்க என்னென்ன பாக்குறாரு? தேவதைகள், அத்தனை தேவதைகள் அத்தனை பேர் இருக்காங்க உள்ள. எல்லா உயிர்வாளிகள் இருக்காங்க, பிரம்மதேவர் இருக்காரு, சிவபெருமான் இருக்காரு, எல்லா ரிஷிகள் இருக்காங்க, நாகங்கள், அத்தனை பேரை இத்தனை ஒரே நேரத்துல பார்க்கக்கூடிய நமக்கு அந்த கண்ணுக்கு எப்படி பவர் கிடைக்கும் இல்லையா. அந்த அது எப்படி இருக்கும் நம்ம நினைச்சு பாருங்க. கண்ணுக்கு வந்து முழுமையா நான் இன்னைக்கு வந்து சந்தோஷப்பட்டேன்னு நிறைய ஒரு சில இடங்கள்ல சொல்லியிருப்போம். ஆனா முழுமை அது இல்லை. நம்ம பார்த்தது வந்து வரைமுறைக்கு உட்பட்டது. இங்க வந்து பகவானது எல்லையற்றது. அது அப்படியே ஒரே டைம்ல பார்க்கும்போது அப்படியே நான் தழுத்தெடுத்து உடம்பெல்லாம் சிலிர்த்து கைகூப்பி வணங்குறாரு நம்ம அர்ஜுனன். எல்லா உயிர்வாளிகளும், ஹரே கிருஷ்ணா, எல்லா உயிர்வாளிகளும் ஒரே இடத்துல பாக்குறாரு. பிரம்மதேவர் வசிக்கிற பிரபஞ்சத்தின் மிக உயர்ந்த இடமான அந்த இடத்தையும் பாக்குறாரு. அது அங்க பிரம்மலோகம் இருக்கு இல்லையா, பௌதிக உலகத்திலே மிக உயர்ந்த இடத்துல இருக்கிறது பிரம்மதேவர். பிரம்மதேவர் வசிக்கிற பிரம்மலோகம், அதையும் பாக்குறாரு. கர்ப்போதக சாயி விஷ்ணுவையும் பார்க்க முடியுது. ஹரே கிருஷ்ணா. கர்ப்போதக சாயி விஷ்ணு இந்த தலைமையெல்லாம் போக போக படிப்போம் நம்ம டீட்டெயிலா. நம்ம இங்க என்னென்ன பாக்குறாருங்கிறத தெரிஞ்சுக்கலாம். இந்த விஸ்வரூபம் வந்து உடலில் பற்பல கைகள், வயிறுகள், வாய்கள், கண்கள், எல்லையற்றது எங்கும் பரவி இருக்கிறத முதல்ல சொன்னதே திரும்பி சொல்லியிருக்காங்க. அவ்வளவு பிரமிப்பா இருக்கு. அதை கேட்கவே பார்க்கவே கண்கள்ல ஆனந்த கண்ணீர் வடியுது, கைகள் வந்து சிலிர்க்குது, தழுத்தழுக்குது. அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஆன்மீக
அந்த உணர்வு கிடைக்குது அப்படிங்கிறத இங்க பார்க்கலாம். தெய்வீக உணர்வு, அந்த உணர்வு நிலை, அந்த நிலையில நம்மனால உலகத்துல இருக்கிற அத்தனை மகிழ்ச்சியும் நமக்குள்ள இருக்கும். இதை விட மகிழ்ச்சியானது ஒன்றுமே இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கோம். எப்பவுமே தெய்வீக தளத்துல இருக்கிறது எல்லையற்ற ஆனந்தம். அந்த பரமானந்தத்தை அனுபவிக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும்? சின்ன சின்ன இந்த அற்ப ஆசைகளை விடணும். இந்த அற்ப ஆசைகள்ங்கிறது நமக்கே புரிய ஆரம்பிச்சிடும். பௌதீகத்துல செய்ய நம்ம காண்பது, நம்ம அனுபவிக்கிறது அத்தனையும் டெம்பரவரியான, நமக்கு துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஆசைகள். இந்த ஆசைகள் எல்லாம் தாண்டி நம்ம அந்த அந்த எல்லையற்ற ஆனந்தத்தை அடைவோம். நம்ம போக போக பக்தியில முன்னேற முன்னேற அது கிடைக்கும் போது நம்ம இந்த அல்ப ஆசைகள், எப்படி சின்ன குழந்தையில எப்படி நம்ம இந்த குச்சி மிட்டாய் அது இதுன்னு வாங்கி சாப்பிட்டோமோ, எப்படி அதை விட்டுட்டோம். இப்ப போய் வாங்கி சாப்பிடுமா கேட்டா கூட நமக்கு அவமானமா இருக்கும். ஐயே நானா அதெல்லாம் சாப்பிட்டேன் அப்படிம்போம் இல்லையா? அதே மாதிரியே நாமளா இந்த மாதிரி அல்ப ஆசைகளுக்கு அடிபட்டோம் அப்படிங்கிறத எத்தனையோ பேர் காரி துப்பியிருக்காங்க. இந்த வாழ்க்கையில வாழ்ந்து நம்ம அனுபவிச்சதுக்காக என்னெல்லாம் நம்ம பண்ணோம் அப்படின்னு நினைச்சிட்டு ஆச்சாரியார்கள் அவங்க இவங்க எல்லாருமே சொல்லியிருக்காங்க. நம்ம டீட்டெயிலா பகவத்ல படிப்போம். தன்னைத்தானே காரி துப்பிக்கிறாங்க, நான் இந்த மாதிரி இருந்தேனா அப்படின்னு சொல்லிட்டு. சோ பக்தியில உயரும் போது நம்ம அந்த பரமானந்தம் கிடைக்குங்கிறத இங்க புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அவர் எல்லையற்றவரா இருக்காரு. அவர் மூலமா எல்லாத்தையும் பார்க்க முடியுது. ஹரே கிருஷ்ணா. அளக்க முடியாத சூரிய ஒளி அல்லது கொழுந்து விட்டு எரியும் நெருப்பினை போன்ற எல்லா திசைகளிலும் பிரகாசமாக விளங்கும் ஜோதியினால் உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இவ்வளவு நேரம் பார்த்து மயக்கத்துல போய் அந்த இதெல்லாம் அனுபவிச்சுட்டாரு அர்ஜுனன். அதுக்கு மேல தாங்க முடியல. ஏன்னா ரொம்ப பிரகாசமா இருக்கு. அதாவது தாங்க முடியாத அளவுக்கு பிரகாசம். அதாவது பார்க்க முடியலன்ட்டுல அந்த அந்த பிரம்மாண்டத்தை தாங்கக்கூடிய சக்தி நமக்கு இல்லைங்கிறது தான் புரிஞ்சுக்கணும். பகவான் பகவான் அவருக்கு அது ஈஸி. உமது உருவத்தை பார்ப்பதற்கு கடினமாக உள்ளது. இருப்பினும் பற்பல மகுடங்கள், கதைகள் மற்றும் சக்கரங்களால் அலங்கரிக்கப்பட்டுள்ள உமது உருவம் எல்லா இடங்களிலும் பிரகாசமாக விளங்குகிறது. சோ எனக்கு ஈஸியான உன்னோட அந்த ரூபத்தை காட்டு கிருஷ்ணா. ஏன்னா நீ கதைகள் வச்சுட்டு மகுடங்கள்லாம் வச்சுக்கிட்டு சங்கு சக்கரம் வச்சுக்கிட்டு நீ அந்த உருவத்தை எனக்கு காட்டுங்கன்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. சோ பிரகாசமான சூரியனை போல பிரம்மாண்டமா இருந்தது அந்த தர்ஷனம். ஹரே கிருஷ்ணா. அறிய வேண்டியவைகள் எல்லாவற்றிலும் முதன்மையானவர் நீரே. எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரம் நீரே. நீரே அழிவற்றவர், பழமையானவர், தர்மத்தின் நித்திய பாதுகாவலர் மற்றும் புருஷோத்தமனாகிய முழுமுதற் கடவுள் நீரே என்று சொல்லியிருக்காரு. இது என்னோட அபிப்பிராயம். அதாவது நம்ம சன்னியாசிகள் இவங்கெல்லாம் ராஜாவை பார்க்க போவாங்க. ராஜாவை பார்க்கும்போது அவங்கள குளோரிஃபை பண்ணுவாங்க. ஏன்னா உண்மையிலேயே அந்த ராஜா ரொம்ப நாட்டுக்காக நல்லது பண்ணியிருப்பாங்க. ரொம்ப சாஸ்திரம் சம்பிரதாயங்களை தெரிஞ்சவங்களா இருப்பாங்க. தர்ம முறைப்படி ஆட்சி புரியவங்களா இருப்பாங்க. அதுக்கப்புறம் எல்லா கலைகளையும் கற்றிருப்பாங்க. இவ்வளவு நாட்டு மக்களையும் காத்திருக்கக்கூடிய சக்தி அவருக்கு உயர்ந்ததா இருக்கும். நம்ம எல்லாம் அதுல ஒரு பங்கு கூட இருக்காது. அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி பெரிய ஸ்தானத்துல இருக்கிறோம். நான் சொல்றது இந்த மாதிரி இப்ப இருக்கிற பௌதிகத்துல கிடையாது. இது நம்ம எல்லாத்தையும் கரெக்டா ஃபாலோ பண்ணிட்டு ஒருத்தர் நம்ம இப்பவும் பார்த்தாலும் நமக்கு அவங்கள பத்தி குளோரிஃபை பண்ணணும்னு தோணும். அதாவது ஒரு புகழ் ஆபரணம். அதாவது ஏதோ ஒரு வகையில அவங்களுக்கு புகழ்ச்சியா சொல்லும். உங்களை பார்த்தது இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குது. ஏதோ ஒரு மன கஷ்டத்துல இருந்தேன். பக்தர்கள் சொல்லும் போது இப்படி சொல்லுவாங்க, நான் ஏதோ ஒரு மன கஷ்டத்துல இருந்தேன், உங்க வார்த்தை கேட்டோன்னே கொஞ்சம் மன திருப்தியா இருந்தது. சோ இந்த மாதிரி எல்லாம் பேசுறத கேட்டிருக்கோம். அதே மாதிரியே இங்க அவரை பார்த்த உடனே எல்லாமே நீர்தான் குளோரிஃபை பண்றாரு. இதுக்காகத்தான் நிறைய பாடல்கள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பாடல்கள் அந்த ரசத்தை நம்ம அனுபவிக்கலாம். குளோரிஃபை பண்ண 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 பகவான் மேல நமக்கு அந்த அன்பு அதிகமாகி பிரேமையில கொண்டு விடும். அது என்னங்கிறத நம்ம அந்த அந்த தளத்துக்கு வரும்போது புரிஞ்சுக்கலாம். அது நம்ம சொன்ன கருத்துக்கள் அத்தனையும் பின்பற்றிட்டா போறோம். இப்போதைக்கு நம்ம என்ன பண்ணணும்? ஆஃபர் பண்ணணும். பகவானை நினைச்சுக்கிட்டு ஆஃபர் பண்ணணும். அதை திரும்ப எடுத்துக்கிறோம். சோ இங்க அந்த பாவம் தான் முக்கியமே தவிர நம்ம அங்க வச்சு அது யாருக்காவது அக்கௌண்ட்டுக்கு போகுதா? யாருக்கும் இல்லை. அதனால யாருக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. இருந்தாலும் நம்ம மனதை உயர்த்திக்கிறதுக்காக நம்ம அந்த பாவனை நிலை செய்யறோங்கிறத புரிஞ்சுக்கலாம். சோ எல்லா அகிலங்களுக்கும் ஆதாரம் நீரே. நீரே அழிவற்றவர், நீரே பழமையானவர்னு குளோரிஃபை பண்றது அர்ஜுனன். ஹரே கிருஷ்ணா.
ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரோட இந்த உயர்ந்த தன்மையை உணர்றது வந்து அறிய வேண்டியவைகளிலே முதன்மையானவரா இருக்காரு, எல்லா அகிலங்களுக்கும் இறுதி ஆதாரமா இருக்காரு, அழிவற்றவராக மிக பழமையானவராகவும் இருக்காரு, தர்மத்தின் நித்திய பாதுகாவலர். முதல்ல சொன்னாங்க இல்லையா, அந்த எக்ஸ்பிளனேஷன்ல இருக்கிற மாதிரி முதன்மையானவர், பழமையானவர், எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்காரு, ஆதியும் அவரே, அந்தியும் அவரே அப்படிங்கிறதெல்லாம் இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ இப்ப நம்ம அடுத்த அடுத்த பிரிவுக்கு போலாம். விஸ்வரூப தரிசனம் வந்து 1000 சூரியனுக்கு கூட ஈக்குவல் ஆகாது, அந்த அளவுக்கு அது பிரம்மாண்டமா இருக்கு. இதனோட நெக்ஸ்ட் சப் சப் டிவைடிங் நம்ம பாக்குறோம். 19ல இருந்து 20 வரைக்கும் அர்ஜுனன் அந்த கால ரூபத்தை வர்ணிக்கிறார். எப்படி வர்ணிக்கிறார்னு பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நீர் ஆரம்பம் நடுவும் இறுதியும் இல்லாதவர், உமது பெருமை அளவிட முடியாதது, தங்களது கைகள் அளவிட முடியாதவை, எல்லாம் பெருசா இருக்கு, பார்க்க முடியாது, நமக்கு எண்டே தெரிய மாட்டேங்குது, அந்த மாதிரி இருக்கு. சூரியனும் சந்திரனும் உமது கண்கள், உங்களுடைய கண்களா இருக்காங்க, எப்படி ஒளிரூட்டதும் பிரைட்டா இருக்கிறது ரெண்டுமே வந்து அவரோட கண்களா தெரியுது. வாயிலிருந்து வெளியில வர நெருப்பு ஜுவாலையையும் உமது சுய தேஜஸால் இந்த அகிலம் முழுவதையும் தாங்கள் எரிப்பதையும் நான் காண்கிறேன் அப்படிங்கிறது. அவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கு, சொல்லிட்டே போலாம். அது ஏன்னா அவ்வளவு பெரிய ரூபம், விஸ்வரூப தரிசனம், நம்ம பேசுறதுக்கு டைம் பத்தாது, அந்த அளவுக்கு அந்த வர்ணனைகள் இருக்குங்கிறத அதுல ஒரு சிலதுதான் நம்ம இப்ப பாக்குறோம். நம்ம ஒரு சிலது வந்து சாம்பிள், இது வெரி சாம்பிள், பேசிக் லெவல்ல. இன்னும் டீப்பா போன அந்த ரூபத்தை பார்க்கும்போது நம்மையே மறந்துடும், தன்னையே மறக்கும் அந்த சூழ்நிலை நமக்கு அந்த நேரத்தில் ஏற்படும். ஹரே கிருஷ்ணா. சூரியனும் சந்திரனும் உமது கண்கள் வெளிவரும் நெருப்பு ஜுவாலைன்னு சொல்றாங்க. இந்த பிரம்மாண்டத்தை பத்தி எக்ஸ்பிளைன் பண்றாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தாங்கள் ஒருவரே என்ற போதிலும் வானம் பூமி மற்றும் இரண்டிற்கும் இடைப்பட்ட இடம் என எல்லா திசைகளிலும் வியாபித்துள்ளீர். மகாத்மாவே, இந்த அற்புதமான உக்ர ரூபத்தை கண்டு உலகமும் குழம்பியுள்ளது. இத பார்க்க எல்லாருமே கன்ஃபியூஸ் ஆயிட்டோம். ஏன்னா அந்த அளவுக்கு இப்ப நம்ம ஒரு பேசிக் இதுதான் ஒரு சாம்பிள் கொடுத்தோம், கொஞ்சம் நிறையவே தலைக்கு போட்ட மாதிரி இருக்கு இல்லையா. ஏன்னா அந்த பிரம்மாண்டம் இத நேர்ல பார்க்கும்போது இன்னும் எப்படி இருந்திருக்கும். அதனால வந்து அர்ஜுனன் என்ன சொல்றாரு, இந்த பிரம்மாண்டம், இந்த உலகமும் குழம்பி இருக்குங்கிறாரு. ஏன்னா நிறைய கைகள், நிறைய வயிறு, நிறைய முகங்கள், நிறைய கண்கள், ஆதி அந்தம் எல்லாமே இருக்கு. சூரியன் சந்திரன் கிரீடங்கள், அந்த கதா சக்கரங்கள், நிலவு சூரியன், இந்த மாதிரி எல்லாமே இருக்கு. பிரம்மா சிவன் தேவர்கள் எல்லாரையும் பாக்குறாருங்க. விஸ்வரூபத்துல எல்லா ஜீவராசிகளையும் பாக்குறாங்க, எல்லா கிரகங்களையும் பாக்குறாங்க, எல்லா நட்சத்திரங்களையும் பாக்குறாங்க. கிருஷ்ணரே எல்லாத்துக்கும் ஆதாரமா இருக்காருங்கிறத, அவர் எல்லாத்தையும் தாங்குறாருங்கிறதையும் இந்த விஸ்வரூப தரிசனத்துல நிறைய பேருக்கு குழப்பங்கள் இருந்தாலும் இந்த விஸ்வரூப தரிசனத்தை கண்டதுக்கு அப்புறம் நிறைய மனமாற்றம் இருக்கிறத நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். சோ இந்த தரிசனம் படிக்கும் போதே நமக்குள்ள நிறைய மாற்றங்கள் ஏற்படும். இதெல்லாம் வேதங்களோட சாரம். இது இங்க வந்து உண்மையை தான் எடுத்து சொல்றாங்க. வேதங்கள் படி நம்ம பின்பற்றணும், அது வேதங்கள்ல சொன்னதை நம்ம உள்ளபடி ஏத்துக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. சோ எல்லா திசைகளிலும் வியாபித்திருக்காரு. பிருத்திவியோ, சொர்க்கத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட பகுதி, அந்த ரெண்டுக்கும் நடுவுல இருக்கிற அந்த பகுதிகள் லோகத்ரயம், உலகங்கள் எல்லாத்தையும் இங்க பார்க்கலாம். ஆபூர் புவனா லோகம்னு சொல்லிட்டு ஒரு ஸ்லோகம் வருது இல்லைங்களா, அதுல எல்லா லோகங்களை பத்தியும் படிக்கலாம். சத்தியலோகம் இருக்கு, தபலோகம் இருக்கு, ஜனலோகம் இருக்கு, மகாலோகம் இருக்கு, மகரலோகம் இருக்கு, சொர்க்கலோகம் இருக்கு. இந்த மாதிரி மேல இருக்கிற லோகங்களும் கீழே இருக்கிற லோகங்கள், அதல்ல வித்தல சுத்தல ததாலத ததால ததா தலாத்தல தலாத்தல மகாத்தல ரசாத்தல பட்டால, இந்த மாதிரி எல்லா கீழ் லோகங்கள் இத்தனையும் நம்ம வந்து இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. உலகமே தெரிஞ்ச மாதிரி, அது பகவானை புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா உலகத்தை இருக்கிற அத்தனையும் தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி. ஆனா புரிஞ்சுக்கிறதுக்கான முயற்சிகளை தான் நம்ம நிறைய பிராக்டிஸ் வகையில பண்ணிட்டு இருக்கோம். ஹரே கிருஷ்ணா.
இந்த இந்த தேவர்கள் அனைவரும் உம்மிடம் சரணடைந்து அவங்க எல்லாம் உங்ககிட்ட சரணடைஞ்சிட்டாங்க, உன்னில் புகுந்திருக்காங்க அப்படின்றாங்க. எல்லாம் சரணடைஞ்சவங்க எல்லாம் அங்க உள்ள இருக்காங்க. தேவர்கள் கை கூப்புறாங்க, ஏன்னா பகவான் இல்லையா, தேவர்களுக்கு அவர்தான் அதிபதி. அதனால அவங்க எல்லாருமே அடைக்கலம் புகுந்துட்டாங்க. சிலர் ரொம்ப என்ன பண்றாங்க, அச்சமுற்றுக்கு கூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்யறாங்க. ஒரு சிலருக்கு பயம், ஒரு சிலருக்கு பார்க்கவே பயம். அவங்க எல்லாம் கைகூப்பிய கரங்களுடன் பிரார்த்தனை செய்கிறாங்க. நிறைய பேர் நரசிம்மர் ரூபத்தை தரிசிக்கிறதுக்கு பயப்படுறாங்க. பயப்படவே தேவையில்லை. ஏன்னா நரசிம்மர் ரூபம் அவ்வளவு கருணையானது. கேட்டது ஈஸியா கொடுப்பாருங்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு வரும். ஏன்னா ஒரு பக்தனுக்காக ஒரு அவதாரம் எடுத்திருக்காங்க அப்படின்னா அந்த பகவான் எவ்வளவு கருணை உள்ளவர்ங்கிறத அங்க புரிஞ்சுக்கலாம். பக்தனை காப்பதற்காக மட்டுமே வந்தாரு, வேற வேற எந்த வைபவங்களையும் அவர் புரியல. அந்த நேரத்துல வந்தாரு, அவதரிச்சாரு, காப்பாற்ற வேண்டியதை காப்பாத்தினாரு, அவர் தரிசனத்தை காட்டினாரு, அசுரரை அழித்தார். அவரு அந்த பீரியட் முடிஞ்சிருச்சு. மற்றதுல எல்லாம் நிறைய வைபவங்கள் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ பகவானுடைய கருணையை இங்க புரிஞ்சுக்கலாம். கைகூப்பி கரங்களுடன் பிரார்த்தனை செய்யறாங்க. ஒரு சிலர் பயந்து ஓடுறாங்க. யாரு? நம்ம அசுரர்கள் எல்லாருமே உள்ள வராங்க இல்லையா. அதனால மகாரிஷிகள், சித்தர்கள் எல்லாரும் அமைதி அமைதின்னு கத்திட்டு எல்லாரும் ஓடுறாங்க. அதாவது இந்த போர்க்களத்துல நம்ம பாக்குறது ஒரு சின்ன பகுதி. அந்த சின்ன பகுதியில நிறைய சத்தங்கள், நிறைய கூச்சல்கள், நிறைய கதறல்கள், நிறைய நிறைய சம்பாஷணைகள் எல்லாமே கேட்கும் போது நம்ம நம்ம மைண்ட் எப்படி கன்ஃபியூஷன் அந்த காதுல கொண்டு போய் சேர்த்த முடியாது. அதே மாதிரி அது ஒரு போர்ஷன் தான். அந்த ஒரு போர்ஷன் இந்த மகாபாரத போர் உள்ளேயே தெரியுது. பகவானுடைய அந்த ரூபத்துல அந்த போர் ஒரு கார்னர்ல தான் தெரியுது. மற்றதெல்லாம் பார்க்கும்போது, ஹரே கிருஷ்ணா, மற்றதெல்லாம் பார்க்கும்போது இன்னும் எவ்வளவு பிரமிப்பா இருக்குங்கிறத இங்க புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் கைகூப்பி பயத்தோட பிரார்த்தனை எல்லாம் செய்யறாங்க. ரிஷிகள், சித்தர்கள் எல்லாரும் ஓடுறாங்க, வேத மந்திரங்களை உச்சரிக்கிறாங்க, எல்லாரும் பிரார்த்தனை செய்யறாங்க. ஹரே கிருஷ்ணா. சிவபெருமானின் பல்வேறு தோற்றங்கள், ஆதித்யர்கள், வசுக்கள், சாத்தியர்கள், விஸ்வதேவர்கள், அஸ்வினிகள், மருத்துக்கள், முன்னோர்கள், கந்தர்வர்கள், யக்ஷர்கள், அசுரர்கள், சித்தர்கள் என அனைவரும் வியப்போட பார்த்துட்டு இருக்காங்க. யார் யார் இருக்காங்கிறதே நமக்கு தெரியாது, அதெல்லாம் இங்க தெரிஞ்சுக்கலாம். ஆதித்யர் இருக்காங்க, வசுக்கள் இருக்காங்க, சாத்தியர்கள் இருக்காங்க, விஸ்வதேவர்கள் இருக்காங்க, கந்தர்வர்கள் இருக்காங்க, யக்ஷர்கள் இருக்காங்க, அசுரர்கள் இருக்காங்க, மருத்துக்கள் இருக்காங்க, சித்தர்கள் இருக்காங்க. இத்தனை பேரும் பிரமிப்பா. ஹரே கிருஷ்ணா. சோ தேவர்களோட பாதுகாப்பிற்காக பிரார்த்தனை செய்யறாங்க. பயத்தோடு அவங்களோட பாதுகாப்பு விஸ்வரூப தரிசனத்தை காட்டிட்டாங்கன்னு சொல்லிட்டு அந்த சராசரமும் நடக்குது. ஏன்? தேவர்களுக்கு எல்லா விஷயமும் தெரியும் இல்லையா. இங்க ஒரு அற்புதம் நடந்துட்டு இருக்கு, எல்லாரும் வாங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓடுறாங்க. என்னன்னா ஒரு பௌதிக லோகத்துல நமக்கு அர்ஜுனனுக்கு விஸ்வரூப தரிசனத்தை பகவான் காட்டுறாருன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஓடுறாங்க. பயத்தோடும் எப்போடும் பிரார்த்தனையும் செய்யறாங்க. ஹரே கிருஷ்ணா. வலிமையான புயங்களை உடையவரே, உமது பற்பல முகங்கள், பற்பல கண்கள், கைகள், வயிறுகள், கால்கள் மற்றும் உமது பற்பல பயங்கரமான பற்களை கண்டு தேவர்கள் உட்பட உலகில் உள்ள அனைவரும் குழம்பியுள்ளனர். அவர்களைப் போலவே நானும் குழம்பியுள்ளேன்னு சொல்லிட்டாரு அர்ஜுனன். பிரமிப்பை வர்ணிக்கவே முடியல. அந்த அளவுக்கு பிரம்மாண்டமா இருக்கு. அவ்வளோ வாய், அவ்வளோ கை, காலு, பல்லு எல்லாத்தையும் பார்த்த உடனே நம்மளால டைஜஸ்டே படிக்க முடியல. அந்த மாதிரி எல்லாரும் குழம்பியிருக்காங்க அப்படிங்கறத இங்க சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. எங்கும் நிறைந்த விஷ்ணுவே, வானத்தை தொடும்போது பற்பல ஒளிரும் நிறங்கள், திறந்த வாய்கள் மற்றும் பிரகாசிக்கக்கூடிய விசாலமான கண்களுடன் உண்மை நான் காணும்போது எனது மனம் பயத்தினால குழம்புது. எனது மனநிலையை சமநிலைப்படுத்த உங்களுடைய அந்த ரூபத்தை காட்டுங்கன்னு சொல்லிட்டு பகவான் கிட்ட கோரிக்கையை முன்வைக்கிறார். பார்த்து பிரமிப்பாகிறது, அந்த உடல் சிலிர்க்கிறது, தெய்வீக உணர்வுகளை எல்லாம் அடைஞ்சிட்டாரு அவரு. இப்ப அவரு நார்மலா எப்பவும் போல, ஏன்னா பகவானாலே பார்க்க ஒரு பக்தி வரணுமே தவிர பயம் வரக்கூடாது. நிறைய பேர் இங்க பயந்து ஓடுறாங்க இல்லையா உள்ள இந்த தரிசனத்தினால. ஸோ இது பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் குழப்பம் ஜாஸ்தியா வருது. தயவு செஞ்சு அந்த சச்சிதாந்த விக்கிரக ரூபம் அப்படி நம்ம பார்க்கும்போது எவ்வளவு அற்புதமா இருக்கு. நம்ம அவர் மனது, அவரு எளிமைன்னு சொல்றது அவருடைய கருணை அந்த ஆடை ஆபரணங்கள் அலங்கரிக்கப்பட்டு பட்டு பீதாம்பரத்துல பகவானை அந்த சந்தோஷத்தோட அந்த முகத்துல பார்க்கும்போது நமக்கு இருக்கிற கவலைகள் எல்லாம் மறந்துடுது. சோ அதை காட்டுங்கன்னு சொல்லி கோரிக்கை முன்வைக்க போறாரு. ஹரே கிருஷ்ணா.
சோ தேவர்களின் இறைவனே, உலகங்களின் அடைக்கலமே, என்னிடம் கருணை கொள்ளும் கால நெருப்பினை போன்ற உமது முகங்களையும் பயங்கரமான பற்களையும் கண்டபின் எனது மனதை நிலைநிறுத்தவே முடியவில்லை. மனசு அப்படியே ஓடுது, இங்கேயும் அங்கேயும் ஓடுது. ஏன்னா அந்த அற்புத ரூபத்தை நம்ம கேட்கவே பிரமிப்பா இருக்குன்னா, அதை பார்க்கும்போது எப்படி இருந்திருக்கும் நம்ம இங்க இருந்தே கற்பனை பண்ணலாம். நெருப்பு, ஜுவாலை, சூரியன், சந்திரன், உலகத்தில் உள்ள அத்தனை முக்கியமான இதையும் அதுக்குள்ள பாக்குறோம். தேவர்கள், தேவதைகள் எல்லாரையும் பார்க்கலாம். எனது மனம் நிலைநிறுத்த முடியலை சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. ரசம் வந்து அந்த நட்புல இருந்தார் இல்லையா, அது வந்து இப்போ வந்து பக்தியிலையும் வந்தார் அவரு. பக்தியில இருந்தும் பயத்துக்கு போயிடுச்சு. தேவர்கள் அனைவரும் குழம்பி இருக்காங்க, அவங்களை போலவே நானும் குழம்பிட்டேங்கிறாரு. என் மனம் பயத்தினால குழம்புது, எனது மனதின் நிலையை தக்க வைப்பது இனிமேல் என்னால முடியல அப்படின்றாரு. எனது மனதை நிலைநிறுத்த முடியல, எல்லா திசைகளிலும் நான் குழம்பியுள்ளேன் அப்படிங்கிறாரு. ஏன்னா பிரம்மாண்டமா இருக்கு அந்த ரூபம். நம்மளே வந்து ஒரு ஏதோ ஒரு ஏதோ ஒரு ஃபில்மோ ஏதோ ஒண்ணு பார்த்துருந்தோம்னா என்ன இருக்கும், மனசே ரொம்ப ஒரு மாதிரி ரொம்ப கஷ்டப்படும். சோ சாந்தமா ஏதாவது ஒரு இனிமையா பகவான் பாடலை கேட்டா மனது லயிக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி நம்ம இந்த இந்த சூழ்நிலையில இவ்வளவு பார்த்து எனக்கு மனசு கொஞ்சம் அற்புதம் தான் இது, தெய்வீக வடிவம் அற்புதம். ஆனாலும் வந்து ரொம்ப நேரம் அந்த அந்த தரிசனத்தை காணும் சக்திகள் நம்மளுடைய புலன்களுக்கு கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கணும். ஸோ நமக்கு வந்து அந்த நார்மல் அந்த தரிசனம் கேட்க போறாரு பகவான். இந்த கேட்கல, பகவான்கிட்ட கேட்க போறாரு. ஹரே கிருஷ்ணா. உபப்பிரிவு. ஹரே கிருஷ்ணா. 26 இருந்து 30 வரைக்கும் பார்க்க போறோம். போரின் எதிர்கால விளைவு என்னங்கிறத இங்க பார்க்கலாம். அதாவது விஸ்வரூப தரிசனத்துல கருணை வந்து அவரோட காலம் எல்லாமே இருக்கு. எல்லா மரணத்தின் வடிவமாவும் அவர் இருக்காரு. அதாவது விட்டில் பூச்சிகள் எல்லாம் போயிட்டு தீயில விழுந்தா எப்படி ஆகும், அதே மாதிரி வீரர்கள் எல்லாம் ஓடி போய் அந்த விஸ்வரூபத்துல வந்து தெரியுறாங்க, வாயில விழறாங்க, பகவானுடைய வாய்க்குள்ள போய் விழறாங்க. பட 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 படன்னு எல்லா வீரர்களும் அவங்க வாயில போய் அப்படியே உள்ள போறாங்க. அப்படின்னா என்ன எதிர்காலம் இது, நடக்கவே இல்லை என்ன போர், அதுக்குள்ள எப்படி இது தெரிஞ்சது? எஸ், எதிர்காலம், நிகழ்காலம், கடந்த காலம் அத்தனையும் காண்பிக்கக்கூடிய உருவமா இருக்கு அந்த விஸ்வரூப தரிசனம். விட்டில் பூச்சிகள் மாதிரி பூச்சி எல்லாம் போய் அந்த தீயில விழும்போது கோடிக்கணக்கான பூச்சிகள் விழும், அது மாதிரி ஓடுறாங்க எல்லாரும். ஆறுகள் எல்லாம் சேர்ந்து கடலை நோக்கி ஓடும் போது அந்த ஆறு எவ்வளவு பிரம்மாண்டமா இருக்கும். அதே மாதிரி எல்லா உயிர் வாளிகளும் மரணத்தை நோக்கி ஓடுறாங்க. அவ்வளவு பிரமிப்பை வந்து நம்ம இங்க பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தனது கூட்டத்தை சேர்ந்த மன்னர்களுடன் திருதராஷ்டிரரின் எல்லா புத்திரர்கள், பீஷ்மர், துரோணர், கர்ணர் மற்றும் நமது முக்கிய வீரர்களும் உம்முடைய வாய்களுக்குள்ளேயே விரைந்து நுழைகின்றனர். அவர்களில் சிலர் உமது பற்களுக்கு இடையே நசுக்கப்படுவதையும் நான் காண்கிறேன். எதிர்காலத்தை பத்தி பேசிட்டு இருக்காங்க இங்க. ஏன்னா அந்த விஸ்வரூப தரிசனத்துல அதையும் பாக்குறோம். அதாவது ஜென்ரலா வந்து நம்ம கடந்த கால வாழ்க்கையை கேட்போம், எதிர்காலத்தை பத்தி ஒரு ஜோசியம் கேட்கறதுக்கு போவோம். ஆனா அது எதிர்காலம் ஃபுல்லாவே கரெக்டா அவங்க சொல்லிட்டா அதை தாங்கக்கூடிய சக்தியும் நமக்கு இருக்காது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். சோ அப்போ வந்து மனசு குழப்பம் அடையுது இல்லையா, எதிர்காலம் வந்து உனக்கு இப்படி இருக்கும், இவ்வளவு மோசமா இருக்கும்னு ஏதாவது தெரிஞ்சா நம்ம அந்த ப்ரிப்பரேஷனை நினைச்சு இப்பவே செத்துருவோம். சோ அந்த அளவுக்கு மோசமா இருக்கும் இல்லையா. அதே மாதிரியே குழப்பம், இந்த இடத்துல வந்து குழப்பம். எல்லா எதிர்காலத்தை பத்தி இங்க பாக்குறாரு திருதராஷ்டிரன். எல்லா புத்திரர்களும் அந்த கூட்டத்துல இருக்கிறவங்க அத்தனை பேரு, பீஷ்மர், துரோணர், கர்ணர் எல்லாருமே வாய்க்குள்ள போய் நுழையிறாங்க. அதுல வந்து ஒரு சிலர் வந்து பற்கள்ல நசுக்கப்படுறதையும் பார்க்கிறோம். ஏன்னா மகாபாரத போர் இல்லையா, அந்த போரோட எதிர்காலத்தை இங்க காண்கிறேன். ஹரே கிருஷ்ணா. நதிகளின் பல்வேறு அலைகள் கடலை நோக்கி செல்வது போல இந்த மாவீரர்கள் அனைவரும் எரிகின்ற உமது வாயினில் உழைக்கின்றனர். எல்லாருமே அந்த வாய்க்குள்ள போய் நுழைறாங்கிறத நம்ம பார்க்கலாம். எல்லா அலைகள், எல்லா நதிகள் எல்லாம் கல்லுக்குள்ள போய் சேருது. ஆறுகள் எல்லாம் கடல்ல போய் கலக்குது. நிறைய நதிகள் எல்லாம் ஓடி போய் கடல்ல பிரம்மாண்டமா போய் கிடக்குது. அது மாதிரி எல்லாம் அங்க போய் அந்த பிரம்மாண்டத்துக்குள்ள போய் ஐக்கியமாகுது. ஹரே கிருஷ்ணா. கொழுந்து விட்டு எரியும் நெருப்பில் அழிவை நோக்கி நுழையும் விட்டில் பூச்சிகளைப் போல எல்லா மக்களும் வாய்களில் முழு வேகத்துடன் நுழைவதையும் நான் பார்க்கிறேன். அந்த அழிவை நோக்கி
விட்டில் பூச்சிகள் எப்படி போய் அந்த தீயில போய் விழுது, அது மாதிரி எல்லா மக்களும் வாய்ப்புல போயிட்டு விழுறாங்க. மரணத்தின் பயத்தை பார்த்தோன்னு தான் அர்ஜுனனுக்கு இந்த குழப்பமும் ஜாஸ்தி ஆயிடுச்சு கேட்கிறேன். ஹரே கிருஷ்ணா. விட்டில் பூச்சிகள் நெருப்பில் அழிவை நோக்கி செல்கின்றன. அதாவது அதுக்குள்ள போய் வேணும்னே விழுது, அதுவா போய் விழுது, தன்னைத்தானே மாய்த்துக் கொள்ளுது. அது நம்ம என்ன பண்றோம்னு தெரியாமே செய்யறோம் நிறைய காரியங்கள். ஹரே கிருஷ்ணா. சோ அடுத்தது விஷ்ணுவே, கொழுந்து விட்டு எரியும் உமது வாய்களின் மூலம் எல்லா திசைகளிலும் உள்ள மக்கள் அனைவரையும் தாங்கள் விழுங்கிக் கொண்டுள்ளதை நான் காண்கிறேன். உமது தேஜஸினால் அகிலம் முழுவதையும் நிறைத்துக் கொண்டு உக்கிரமான தகைக்கக்கூடிய கதிர்களுடன் தாங்கள் வீட்டுள்ளீர். பகவான் இங்க எல்லாரும் எல்லாரும் போய் விழுங்கிட்டு இருக்காங்க, அதை பாக்குறோங்கிறாங்க. தேஜஸ்ல அவ்வளவு ஜோதி, உடம்பு ஃபுல்லா அந்த தேஜஸ்ல அனலா நெருப்பு அகிலம் முழுவதையும் நெருங்கி அந்த கதிர்கள் எல்லாம் பகவான் தாங்கிட்டு இருக்காங்க அப்படின்னு பாக்குறோம். ஹரே கிருஷ்ணா. சோ போரோட எதிர்கால விளைவு, இரண்டு தரப்பின் அனைத்து வீரர்களும் அளிக்கப்படுவார். அர்ஜுனன் வெற்றி வாகை சூடுவான் என்பதை இது குறிக்கும். ரெண்டு தரப்புல வீரர்கள் எல்லா பக்கமும், ஏன்னா பாண்டவர்கள் பஞ்ச பாண்டவர்கள் தவிர எல்லாருமே அழியறாங்க, இன்க்ளூடிங் அவங்க மகன்கள், அவங்க பேரங்கள் எல்லாரும் அழியறாங்கிறத இங்க பாக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அடுத்த சப்டைட்டில் பார்ப்போம். 31 இருந்து 34 கேள்வியும் பதிலும். சோ கிருஷ்ணர் தான் எல்லாவற்றிற்கும் மூல காரணம். மனிதன் வெறும் கருவியா தான் செயல்படுறாங்க. முடிவு ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டிருக்கிறது. இந்த ப்ரீவியஸ் ஸ்லோகத்துல நம்ம தெரிஞ்சுக்கலாம். நிமித்த மாத்திரம்னு சொல்லியிருக்காங்க அந்த ஸ்லோகத்துல. அதாவது கருவியை மட்டுமாதான் நம்ம செயல்படுறோம். சாரி. தட்சன் சுத்தியில அடிக்கிறாங்க. அடிக்கும்போது சுத்தி தான் வேலை செய்யறதா சொல்லுவோமா? இல்லையே, தட்சன் தானே வேலை செய்யறது. அதே மாதிரிதான் நம்ம ஒரு கருவியா செயல்படுறோமே தவிர அது உரிமை கொண்டாட முடியாது. தட்சனுக்கு தான் அந்த உரிமை இருக்கு. சோ நம்ம அர்ஜுனன் கிருஷ்ணரோட கையில ஒரு கருவியா இருக்காருங்கிறத இதுல புரிஞ்சுக்கலாம். ஹரே கிருஷ்ணா. அந்த கேள்வி பதிலை பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. தேவர்களின் இறைவனே, உக்கிரமமான ரூபமே, தாங்கள் யார் என்பதை எனக்கு கூறும். உமக்கு எனது வணக்கங்கள். என்னிடம் கருணை காட்டும். தாங்களே ஆதி புருஷர். உங்களது நோக்கம் என்ன என்பதை அறியாததால் அதை தெரிந்து கொள்ள நான் விரும்புகிறேன். இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்ஸ் எல்லாம் கேட்கிறாரு பகவான் கிட்ட. நமக்கெல்லாம் வரும் இல்லையா, இன்னும் எவிடன்ஸ் நிறைய கேட்போம். நம்ம நிறைய எவிடன்ஸ் கொடுத்தாலும் நம்ம ஒத்துக்கிறது ரொம்ப கஷ்டம். ஆனா ஒரு பெரிய விஷயம் என்னன்னா, நம்ம எல்லாரும் தாய் தான் தந்தைய அறிமுகப்படுத்துறாங்க. அவங்க சொல்லிதான் தெரிஞ்சுக்கிறோம். ஆனாலும் 100% நம்புறோம், இவர் தான் நம்முடைய தந்தை அப்படிங்கிறத. தந்தை குருவுக்கு வழிகாட்டுறாரு. குரு இவர் தான் நீங்க குருவா ஏத்துக்கணும் அப்படின்னு சொல்லி நல்ல ஸ்கூல்ல படிக்க வைக்கிறாங்க, நல்ல நாணத்தை கொடுக்குறாங்க. அந்த குரு பகவான் கிட்ட கூட்டிட்டு போறாரு. பகவானை தரிசிக்கிறதுக்கு அவரு வழிகாட்டுறாரு. சோ நம்ம ஒருத்தர் சொல்றதை வச்சுதான் அந்த நம்பிக்கை, நம்ம யாரு சொல்றாங்களோ அவங்க மேல இருக்கிற அந்த நம்பிக்கை மூலமா தான் நம்ம இந்த உணர்தல் புரிஞ்சுக்க முடியும். நமக்கு இந்த சாஸ்திரங்கள் வேதங்கள் எல்லா பக்கமும் சொல்லியிருக்கு. ஆனாலும் நமக்கு இன்னும் மனக்குழப்பம் தீரல. அதனால விஸ்வரூப தரிசனத்தையும் காமிச்சிட்டாங்க. இன்னும் ஏதாவது சொல்ல போறாங்களாங்கிறதையும் பார்க்கலாம். நீங்க யாரு, உங்க நோக்கம் என்ன அப்படிங்கிற கொஸ்டினை வைக்கிறாங்க. ஹரே கிருஷ்ணா. குழப்பம், நமக்குள்ள குழப்பம் இருக்கு இல்லையா, அந்த குழப்பத்துக்கு வழிகாட்டுறாங்க. ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், ஹரே காலம் நான் உலகங்களை அழிப்பதில் மிகப்பெரியவன், எல்லா மக்களையும் அழிப்பதற்காக நான் வந்துள்ளேன். நீங்க எதுக்காக வந்தீங்கன்னு கேள்வி கேட்டாரு இல்லையா, அதுக்கு பதில் சொல்றாரு. நான் எதுக்கு வந்திருக்கேன், இங்க இருக்கிறவங்களை எல்லாம் கழிப்பதற்கு தான் வந்திருக்கேன்னு சொல்றாரு. பிரளய காலத்துல இப்படிதான் பகவான் செயல்களை செய்வார். அது உச்சத்துக்கு போகும்போது, தர்மங்களை மீறி அதர்மம் தலை தூக்கும் போது அந்த நிகழ்ச்சிகள் நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன் இந்த இடத்துல அதர்மம் தலை தூக்குச்சு நம்ம பார்த்தோம் இல்லையா, திருதராஷ்டிரர் சபையில ஒரு பெண்ணுக்கு இழைக்கப்பட்ட அநீதி, அந்த மாதிரி அநீதியை தாங்கவே முடியாது. உயர்ந்த குலத்துல பிறந்த பெண் அது. அந்த பெண் திரௌபதி அம்மாக்கு அவங்க இழைத்த
அவமானம் தாங்க முடியாதது. அதாவது பெண்ணுக்கு ஒரு அவமானம்னா அவ்வளோ ப்ரியாரிட்டி கொடுத்தாங்க இந்த காலத்துல. சோ தர்மத்தை நிலைநாட்டணும் அப்படின்னா ஒரு பெண்ணுக்கு அநியாயம் நடக்குவதை தாங்கக்கூடாது. அந்த பெண்ணு ஆஹ் அதை அனுபவித்த அந்த வேதனை வந்து மிகப்பெரியது. இது வந்து ஒரு எக்ஸாம்பிளா தான் நமக்கு சொல்லியிருக்காங்க. ஒரே ஒரு கருத்தை தான் சொல்லியிருக்காங்க. இது மாதிரி எவ்வளவு பேர், அதாவது அரச குலத்துல பிறந்த ஒரு பெண்ணுக்கே பாதுகாப்பு இல்லைன்னா அந்த நாட்டுல இருக்கிற மக்கள் எந்த பாதுகாப்புல எதை நம்பி வாழ முடியும்? சோ அவங்க தர்மம் ஆட்சி வந்து அதர்மத்தை நோக்கி போகுதுங்கிறத அது புரிஞ்சுக்கலாம். சோ பகவான் அந்த இடத்துல முடிவு பண்ணிட்டாரு, யார வீழ்த்தணும், யார தர்மத்தின் வழிபடி ஆட்சி புரிய வைக்கணுங்கிறதெல்லாம் பகவான் முடிவு பண்ணிட்டு தான் அங்க வந்திருக்காரு. சோ இது ஆல்ரெடி டிசைடட். நீங்க விருப்பப்பட்டாலும் சரி, நீங்க விருப்பப்படலனாலும் சரி, நீ இந்த போர்ல கலந்துக்கிட்டாலும் சரி, கலக்கலனாலும் சரி, நடக்கிறது கன்ஃபார்ம்ங்கிறத இங்க நம்ம புரிஞ்சுக்கிறோம். அர்ஜுனன் வந்து ஒரு கருவியா தான் செயல்படுறான். ஏன் கருவியா செயல்படுறாங்கன்னா அவங்கதான் பக்தன். அவன் வந்து உயர்ந்த பக்தன், பொறாமை குணம் இல்லாதவன். நம்ம எல்லாருக்குள்ளயும் இருக்கிற ஒரு மிகப்பெரிய டிராபேக் வந்து இந்த பொறாமை குணம். யாராவது ஒருத்தர் நல்லா இருந்துட்டாங்கன்னா நமக்கு உடனே ஒரு பொறாமை குணம் வந்துருது. நம்ம அப்படிப்பட்ட பொறாமை குணத்தினாலதான் இங்க வந்து வீழ்ந்துட்டோம். நமக்குள்ள பொறாமை இல்லைன்னு சொல்லி நம்ம பண்றோம். ஆனா ஒரு செல்ஃப் டெஸ்ட் வச்சு பாத்துக்கலாம். ஆனா பொறாமை குணங்கள் இருக்கு. பக்தியில வரும்போது இந்த பொறாமை குணங்கள், கிளாஸ் வகுப்பு ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி ஜெயபாரத் பிரபு சொன்னாரு, இந்த பக்தி பக்தி உள்ள வர வர எனக்கு கோபங்கள் குறையுதுன்னு. கேட்கவே அற்புதமா இருக்கு. சோ இந்த பக்தி வந்து எல்லா அசுத்தங்களையும் தூக்குது. அது என்னென்ன அசுத்தங்கள்ங்கிறத வெளியிலேயே சொல்ல முடியாது. பார்க்கவே நமக்கு சகிக்க முடியாது, அந்த அளவுக்கு மோசமா இருக்கும். அந்த அதெல்லாம் எப்ப புரியும் அப்படின்னா பக்தி தளத்துல உயர்ந்ததுக்கு அப்புறம் நமக்கு புரியும். நம்ம எல்லாம் கூட இப்படி பக்தி செய்யும். எல்லாரும் அப்படி கவலை, இதுல யாரும் விதிவிலக்கே இல்லை. ஏன்னா நமக்குள்ள பக்தி இல்லாம நம்ம வாழ்க்கையை வாழ்ந்திருப்போம். அதனால வந்து நிறைய சங்கடங்களை அனுபவிச்சிருக்கோம். நம்ம வாழ்க்கையை நெறிமுறைப்படுத்துறதுக்கு கஷ்டப்பட்டு நம்ம வாழ்ந்துட்டு இருந்திருக்கோம். சோ இத ஈஸியான ஒரே வழி பக்தி. அந்த பக்தி வந்து நிறைய அற்புதங்களை கொடுக்குதுங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கலாம். சோ பகவான் அதுக்காக வந்திருக்காரு. பாண்டவர்களை தவிர எல்லாரும் அவுட், எல்லா வீரர்களும் அழிக்கப்படுவாங்கிறத இங்க சொல்லிட்டாரு. ஹரே கிருஷ்ணா. காலமும் நானே அப்படின்ட்டாரு. நீ போரிடாம இருந்தாலும் இங்குள்ள அனைவரும் அழிய போகிறார்கள், இதுதான் என்னோட திட்டம் அப்படின்ட்டாரு. ஹரே கிருஷ்ணா. நோக்கம் எல்லாவற்றையும் அளிப்பது என்னுடைய நோக்கம். பாண்டவர்கள் சிலரை தவிர, அந்த பாண்டவர்கள் ஒரு சிலர் தான் மிஞ்சினாங்க இல்லையா, அவங்க மட்டும்தான் இருப்பாங்க, மற்றவங்க எல்லாருமே களி அப்படிங்கிறது எதிர்காலத்தை இங்க காட்டிட்டாங்க. வாழ்க்கைக்கான பாடம் என்ன? காலம் எல்லாவற்றையும் அழிச்சிடும். நாம் அழிவை நோக்கி போறோமா அல்லது நித்திய பக்குவத்தை நோக்கி செல்றோமாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நம்ம எல்லாருக்குமே மரணம் வந்து கேரண்டி, நடந்தே தீரும். எப்பேற்பட்டவங்களுக்கும் மரணம் கேரண்டி. அரசியல்வாதியா இருந்தாலும் சரி, செலிபிரிட்டியா இருந்தாலும் சரி, அவங்க வச்சிருக்கிற ஆஸ்திகளுக்கும் பாஸ்திகளுக்கும் நடுவுல அவங்களுக்கும் அந்த மரணம் நிச்சயம்தான். அவங்கனால அந்த மரணத்தை போஸ்ட்பான் கூட பண்ண முடியாது. அவங்க நினைச்சிட்டு இருக்கிறாங்க மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுத்து ஏதோ தப்பிக்க வச்சுக்காங்க. இல்ல, விதி முடியல இன்னும், அதனாலதான் தாங்கிட்டு இருக்காங்க. அந்த டைம் வரும்போது ஆளையே காலி பண்ணிடும். எவ்வளவு சொத்து வச்சிருந்தாலும் உங்களால எக்ஸ்டெண்ட் பண்ணிக்க முடியாது. சோ அந்த மரணம்ங்கிறது விரிவானது. சோ அந்த மரணத்துல இருக்கிற நாம வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு, இவ்வளவு துன்பங்களை செய்து, இவ்வளவு பிரச்சனைகளை சந்தித்து நம்ம கஷ்டப்படணுமா இல்ல நித்திய பக்குவத்தை நோக்கி போகணுமா அப்படிங்கிறத நம்ம தான் முடிவு பண்ணணும். அதுக்காக நம்ம வாழும் வாழ்க்கை விட வேண்டியதுல வாழும் வாழ்க்கையிலே கொஞ்சம் சீர்படுத்தி வாழணுங்கிறத மட்டும்தான் புரிஞ்சுக்கிறேன். அந்த பாதையை சரி பண்ணிக்கிறதுக்காக நம்ம வந்து ஒரு நெறிமுறையோட வாழணும். நம்ம வாழ்க்கைங்கிறது எப்படி வேணாலும் வாழலாங்கிறது வாழ்க்கையே கிடையாது. நிறைய பேர் சொல்லுவாங்க, நிறைய பேர் பார்த்திருப்போம். அதாவது இது மாதிரி எனக்காக படைக்கப்பட்டது இந்த உலகம், நான் அனுபவிக்கிறதுக்காக தான் படைக்கப்பட்டது, எல்லாத்தையும் அனுபவிக்கிறாங்க. எல்லாம் அனுபவிச்சும் துன்பங்களை தான் அனுபவிப்பாங்க. அது அவங்களுக்கு இப்ப தெரியாது, அந்த காலம் வரும்போது தெரியும். இப்ப நம்ம யாரும் சொல்ல தேவையில்லை, பௌதிக உலகத்துல அதுதான் நடக்குது. போக போக நம்ம புரிஞ்சுக்கலாம். இப்பவே நிறைய அனுபவங்கள் நமக்குள்ள இருந்திருக்கும். ஹரே கிருஷ்ணா. சோ மரணத்தை தடுக்கவே முடியாது. இறப்பதற்கு முன் கிருஷ்ண உணர்வால ஆழ்ந்து கிருஷ்ணமயமாக்கி விடுங்கள் அப்படின்னு. கிருஷ்ணமயமாயிட்டோம்னா நம்ம அந்த மரணம் வந்து பயத்தையே கொடுக்காது. மரணத்தை நோக்கி பயப்படுபவர்களே அல்ல பக்தர்கள். ஏன்னா மரணம் எந்த நேரத்தில் வேணாலும் மறக்க அப்படிங்கிறாங்க. ஏன்னா இங்க இருந்தாலும் நான் பக்தி தான் பண்றேன், நீங்க மரணத்தை கொடுத்து அங்க கூட்டிட்டு போனாலும் நான் அதைத்தான் கன்டினியூ பண்ண போறேன். எனக்கு எந்த வித சேஞ்சஸும் இல்லை. இங்க வந்து நான் அனுபவிக்கக்கூடிய ஆசைகளும் இதுவும் எதுவும் உறவும் பற்றும் எதுவுமே எனக்கு பெண்டிங் இல்லைன்றாங்க. அதனால வந்து நீங்க என்னை கூட்டிட்டு போனாலும் சந்தோஷம், இங்கேயே வச்சிருந்தாலும் சந்தோஷம் அப்படின்றாங்க. ரெண்டுக்குமே வந்து
எந்தவித வேறுபாடும் இல்லாம பக்தர்கள் உணர்வதனால அவங்களுக்கு மரணமே இல்லை, பக்தர்கள் அழிவதே இல்லை. நீ சொல்லு அர்ஜுனா அப்படின்ட்டாரு பகவான். ஹரே கிருஷ்ணா. எனவே எழுந்து போரிட தயாராக, உனது எதிரிகளை வென்று புகழுடன் வளமாக அரசினை அனுபவிப்பாயாக. எனது ஏற்பாட்டால் இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கண்டுவிட்டனர். நீ சொன்னாலும் சொல்லாட்டினா உன் பாட்டனர் பீஷ்மர் ஆகட்டும், துரோணர் ஆச்சாரியர் ஆகட்டும், எல்லாருமே போறது கேரண்டி தான். அவங்களுக்கு எல்லாத்துக்கும் வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, நான் முடிச்சாச்சு ஆல்ரெடி, நீ விருப்பப்பட்டா போர் பண்ணு அப்படிங்கிற மாதிரியே இங்க சொல்றாரு. ஹரே கிருஷ்ணா. ஒரு கருவியா மட்டும்தான் செயல்பட போற நீயே உன்னோட எதிரிகளை வென்று நீ வளமான அரசினை, இங்க இருந்தா நீ வளமான அரசினை அனுபவிக்கலாம், இல்லைனாலும் சொர்க்கத்துக்கு போலாம். உனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை, நீ தான் முடிவு பண்ணும் நீ இங்க இருக்கலாமா, இல்ல நீ வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு ஓடுறியா, உன்னை பத்தி அவங்க தூரா பேசுவாங்க அப்படிங்கிறதையும் பகவான் ஆல்ரெடி விளக்கத்துல கொடுத்துட்டார். ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரோட கையில கருவியா செயல்படுவதில் உண்மையான மகிழ்ச்சி இருக்கு. கிருஷ்ணர் நம்மளே ஆட்டுவிக்கும் பாவையாக இருக்கணும். அவர் நம்மளை எப்படி வேணாலும் செஞ்சுக்கிட்டோம், நீ என்ன வேணாலும் சொல்லி பேசினா நீ உனக்காக நான் செய்யறேன். ஏன்னா நீ சொல்றது வேதம், நீ எதை சொன்னாலும் சரி, அதுல நல்லதோ கெட்டதோ நான் கவலையே பட மாட்டேன். பகவான் கிருஷ்ணருக்கு காய்ச்சல் வந்தப்ப பக்தரோட தூச கொடுங்கன்னாங்க. தூச கொடுக்கறதுக்கு யாரும் ரெடியா இல்லை. ஏன்னா அது எப்பேற்பட்ட அபத்தம் இல்லையா. அதாவது பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் முழுமுதற் கடவுள், அவருக்கு வந்து என்னோட கால் தூசை எடுத்து கொடுத்தீங்களா, நம்மளாம் தடுமாறுவோம் இல்லையா, பகவானுக்கு கொடுக்கறதா, அப்படியா, அது என்னால முடியவே முடியாது, அது அபராதம் ஆயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு பயப்படுறாங்க. ஆனா கோப கோபியர் வந்து அவங்க உயிர்கள் என்னுடைய நான் மரணத்திற்கே, அதாவது நான் மரணத்திற்கே போனாலும் சரி, பாவங்களை அனுபவிச்சாலும் சரி, நரகத்துக்கு போனாலும் சரி, நான் எனக்கு அதை பத்தி கவலையே இல்லைன்றாங்க. அவங்களுடைய அன்பு வெளிப்பாடு அது. ஹரே கிருஷ்ணா. துரோணர், பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன் மற்றும் இதர மாவீரர்கள் அனைவரும் ஏற்கனவே என்னால் அழிக்கப்பட்டுட்டாங்க. அவங்களை கொல்றதுனால கவலைப்படவே வேண்டாம். எல்லாரையும் இங்க சொல்லிட்டாரு. யார் யார் உறவுன்னு சொல்லிட்டு இருக்கிறியோ, பீஷ்மர், ஜெயத்ரதன், கர்ணன், எல்லா வீரர்களும் என்னால ஆல்ரெடி அழிக்கப்பட்டுட்டாங்க. இதுக்காக நீ ஒண்ணும் கவலைப்பட வேண்டாம், நீ ஒரு சின்ன கருவிதான், நான் சொல்றதை செய்ய அப்படின்னு சொல்லி கிளியரா சொல்லிட்டாரு. சோ கிருஷ்ணரோட ஏற்பாடுதான் இது. ஹரே கிருஷ்ணா. இவர்கள் அனைவரும் ஏற்கனவே மரணத்தை கற்றுட்டாங்க. உனது கடமையை நீ செய்ய, குழப்பம் அடையாது. ஜேகாசி, நீ வெற்றி பெறுவாய், உனக்கு வெற்றி நிச்சயம். எனது கருவியாக ஆனதற்கு லாபத்தை அனுபவிப்பாங்க. எனக்கு கருவியா நீ செயல்படு, உனக்கு என்ன வருதுன்னு யோசனையே பண்ணாத, நான் சொல்றதை செய்யன்ற மாதிரி பகவான் சொல்றாரு. ஏன்னா இங்க குருஸ்தானத்துல பகவான் சரணடைந்த சீடனுக்கு தன் நல்வழி காட்டுறாருங்கிறத இங்க புரிஞ்சுக்கலாம். நம்ம அதனால சீட பரம்பரையில நிறைய அங்கீகரிக்கப்பட்ட குருக்கள் மூலமாக, நம்ம ஆன்மீக குருக்கள் மூலமாக நம்ம பகவானை புரிஞ்சுக்கணும். அவங்க மூலமா நம்மளுடைய சந்தேகங்களை நிவர்த்தி செய்து நம்ம வாழ்க்கையை நேர்படுத்திக்கணுங்கிறத இங்க பார்க்கலாம். பக்தி உள்ள போகவே நமக்குள்ளே நிறைய கலங்கங்கள் போயிடும், அனுமானங்கள் போயிடும், நம்ம அந்த ட்ராக்ல போயிடும். ஹரே கிருஷ்ணா. திருதராஷ்டிரரிடம் சஞ்சயன் கூறுகிறான், மன்னா, முழுமுதற் கடவுளிடம் இருந்து இத்தகைய உரையை கேட்ட அர்ஜுனன் கை கூப்பிய கரங்களுடன் நடுங்கியபடி மீண்டும் மீண்டும் அவரை வணங்கினான். அவனுக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. பகவான் நேரில் பார்த்தா நம்மளே கூட இப்படிதான் குழப்பமாயி என்ன பண்ணுவோம்னே நமக்கு தெரியாது. கையை சும்மா கையை தூக்கி வணங்கிட்டே இருக்கான். ஒத்தனை கீழே விளையாடுறாரு, நமஸ்காரம் பண்றாரு. பயம் பொருள் தழுக்கழுக்குது. அந்த சூழ்நிலையில கிருஷ்ணர்கிட்ட பேசுறான் அர்ஜுனன். ஹரே கிருஷ்ணன். நண்பனை போலன்றி வியப்பினால் ஆழ்ந்துள்ள பக்தனை போல நண்பனை மாதிரி இல்லாம நண்பன் தளத்துல இருந்து உயர்ந்துட்டாருங்கிறத அந்த ரசத்துல பார்த்தோம். இப்ப அவரு அந்த ரசத்துல உயர்ந்துட்டாரு. இந்த மாதுரிய ரசத்துல அவர் போயிட்டு இருக்காரு. நடுங்கியபடி கூப்பிய கரங்களுடன் மீண்டும் மீண்டும் அவரை வணங்க மிகுந்த பயத்தோட குரல் தழுக்க ஹரே கிருஷ்ணா பிரார்த்தனை. ஹரே கிருஷ்ணா. மகிமைகளை உரைத்தல், வணக்கங்களை சமர்ப்பித்தல், மன்னிப்பு கேட்டல் வேண்டும். அவருக்கு உடம்பெல்லாம் நடங்குது. இப்ப ஏற்பட்ட அந்த முழுமுதற் கடவுளையா நான் வந்து சாரதியா உட்கார வச்சு நான் தேரை ஓட்ட வச்சிருக்கேன், நீ அங்க போய் இங்கே போன்னு நான் அதிகாரம் பண்ணிருக்கேனே, எவ்வளவு பெரிய தப்புக்களை பண்ணிருக்கேன். நண்பன் நினைச்சிட்டு நான் போடா வாடான்னு எல்லாம் கூப்பிட்டு நான் என்னெல்லாம் அவமானப்படுத்திருக்கேன். அவன் சொல்றதை கூட எதுவுமே கேட்கலையே, இப்படி எல்லாம் என்னென்னவோ தவறு பண்ணிட்டேனே அப்படின்னு கத்தி கதறாரு. அதனால மன்னிப்பு கேட்கிறாரு, வேண்டிக்கிறாரு. ஏன்னா அவருக்கு அந்த பாக்கியம் கிடைச்சது இல்லையா, அவரு கூட நண்பனாகவும் ஒரு இவ்வளவு நாட்கள் வாழ்ந்திருப்பாரு இல்லையா. ஹரே கிருஷ்ணா. சோ அடுத்த சப்டைட்டில் பார்ப்போம். கிருஷ்ணரோட மகிமைகளை பார்க்கலாம். இங்க புலன்களின் அதிபதியே, உமது திருநாமத்தை கேட்பதால் உலகம், ஹரே கிருஷ்ணா, உலகம் ஆனந்தம் அடைகிறது. பகவானுடைய நாமத்தை கேட்டதுனாலே அந்த அகிலமே ஆனந்தம் கிடைக்குது.
அதன் மூலம் அனைவரும் உங்களிடம் பற்றுதல் கொள்றாங்க. அந்த நாமத்தின் மூலமாக உங்களுடைய லீலைகள் மூலமாக உங்ககிட்ட பற்று வைக்கிறாங்க. சித்தர்கள் வந்து மரியாதையோட உங்களுக்கு வழங்குற அதே சமயத்துல அசுரர்கள் வந்து அச்சத்தோட இங்கும் அங்கும் ஓடுறாங்க. இவை அனைத்தும் சிறப்பாகவே நடைபெறுகின்றன அப்படிங்கிறாங்க. தேவதைகள் வந்து அவங்க வந்து பக்தியில வந்து பற்றுதல் வச்சு பகவானை பயமின்றி வணங்குறாங்க. ஆனா அது அசுரர்கள் என்ன பண்றாங்க, பயத்தோட அங்கு நீங்க ஓட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவங்களுக்கு செய்வதறியாது திகைப்பாக ஓடிஇல்லை. எல்லாமே உன் மூலமாக நடக்கிறது, சிறப்பாக நடந்துட்டு இருக்கு அப்படிங்கிறாரு. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணரின் மகிழ்ச்சிக்கான மற்றும் பயங்கரமான வடிவம் பக்தர்களை கவர்கிறது. அச்சமுற்ற அசுரர்களை விரட்டது. அவங்க பாருங்க, இந்த லீலை பகவான் வந்து அத்தனை தலை பாம்புகள், ஆயிரம் தலைகள் இருக்கு. அந்த பாம்பு காளிங்கன்னு வரும் அந்த கதை. அதுல வந்து அந்த அந்த நாகத்தை வந்து நாகத்தை வந்து பகவான் வந்து இங்க நர்த்தனம் ஆடுறாரு. அவங்க தலைமையில் நின்றுட்டு பகவான் நர்த்தனம் ஆடுறாரு. அதை பார்க்கும்போது பக்தர்களுக்கு வந்து அப்படியே ரொம்ப அந்த புகழை, அந்த லீலைகளை கேட்கும் போது அவங்க மனசு அட்ராக்ட் ஆகுதுங்கிறத இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. சோ அந்த கீர்த்தனத்தின் மகிழ்ச்சிகள் வந்து மகிழ்ச்சியை வந்து பகவான் கூட பற்று வைக்கிறது. அந்த கீர்த்தனத்திலே நம்மளை மெய் மறந்து, அங்க இருக்கிறவங்க யாருமே வந்து மாயா சக்திக்கு அப்பாற்பட்டு போயிட்டாங்க. மாயா வந்து ஒண்ணுமே பண்ண முடியாது. அந்த இடத்துல இருக்கும்போது அவங்க ஓடியே போயிடுவாங்க. ஏன்னா கீர்த்தனையோட அந்த வைப்ரேஷன், அந்த இடத்துல இருக்கிற அந்த எனர்ஜி லெவல் வந்து எக்ஸ்ட்ரீமா இருக்கு. பகவான் கூட ஒரு கனெக்ஷனை கொடுக்குது. ஹரே கிருஷ்ணா. சோ ஏதோ இல்ல, யாரோ ஒருத்தர் மேல உள்ள ஈர்ப்போ அல்லது விளக்குதலோ ஒருவருக்கு அவரிலே தனிப்பட்ட சுய உணர்வின் பிரதிபலிப்பாகும். இந்த உலகம் 48 கண்ணாடி. அதாவது நம்ம ஒருத்தருக்குடைய அட்ராக்ஷன் ஆகவோ அவங்க கிட்ட இருந்து விலகி நிக்கிறதோ நம்ம சுயப்பட்ட உணர்வின் பிரதிபலிப்பு இல்லையா? அதாவது எல்லாமே இறைவனால் செய்யப்படவே அனைத்தும் எல்லாருக்குமே நன்மை தரும். சோ இப்ப வந்து பகவானை நம்ம தரிசிக்கிற இந்த இந்த உணர்வு வந்து நமக்கு நன்மை தரக்கூடிய உணர்வு. அதை இங்க பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. 11.37 மகாத்மாவே, பிரம்மாவை விட சிறந்தவரை, நீங்களே ஆதி படைப்பாளர். எனவே அவர்கள் ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் எனவே அவர்கள் மரியாதை கலந்த வணக்கங்களை ஏன் உங்களுக்கு செலுத்தக்கூடாது? எல்லையற்றவரே, தேவர்களின் தேவனே, அகிலத்தின் அடைக்கலமே, தாங்கள் அழிவற்றவர், எல்லா காரணங்களுக்கும் காரணம், இந்த ஜட தோற்றத்திற்கு அப்பாற்பட்டவர். சோ பிரம்மாவை விட சிறந்தவரா இருக்கீங்க. நீங்க தான் எல்லாத்துக்கும் படைப்பாளர். இப்படி இருக்கும்போது ஏன் எல்லாருமே உங்களுக்கு வந்து மரியாதை செலுத்தக்கூடாது? அது மாதிரி நான் ஒரு பக்தியில அந்த தளத்துல உயர்ந்து பகவானுக்காக பகவானை பற்றி குளாரிஃபை பண்ணிட்டு இருக்காரு. ஹரே கிருஷ்ணா. எல்லாம் அந்த ஜட தோற்றத்துக்கும் அப்பாற்பட்டதா இருக்காரு அப்படிங்கிறதெல்லாம் பாக்கலாம். ஹரே கிருஷ்ணா. நீரே ஆதிதேவர், புருஷர், மிகவும் பழமையானவர், படைக்கப்பட்ட இந்த உலகத்தின் இறுதி அடைக்கலாம், அனைத்தையும் அறிந்தவர், அறியப்பட வேண்டியவரும் நீரே, பௌதிக குணங்களுக்கு அப்பாற்பட்ட உன்னத அடைக்கலம் நீரே, எல்லையற்ற ரூபமே, பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் தாங்கள் பரவியுள்ளேன் அப்படின்னு. சோ அந்த குளோரிபிகேஷன் தான் இப்ப திரும்ப பண்ணிட்டு இருக்காரு. இன்னும் மகிமை உணரும் போது, பகவானுடைய மகிமையை புரிஞ்சிக்கும் போது பக்தன் வந்து தன்னை ரொம்ப சிறுமையா உணர்றாங்க. எவ்வளவு நிலைகள் இருக்கு, எவ்வளவு அற்புதங்கள் இருக்குது, எவ்வளவு பேர் வந்து பகவானுக்காக வந்து என்னென்ன பக்தி தொண்டு செஞ்சிருக்காங்க அப்படின்லாம் நினைக்கும் போது நம்ம ஒரு ஸ்மால் பார்ட்டிகள் அப்படிங்கிறத பக்தர்கள் புரிஞ்சுக்கிறாங்க. சோ மன்னிப்பு கேட்கறது தான் வந்து பக்தியோட அடையாளம். அதாவது இப்படி எல்லாம் இருந்த உன்னை வந்து நான் தவறா வந்து இப்படி பண்ணிட்டனே அப்படின்னு கதர்றாரு அர்ஜுனன். சோ இதுல இருந்து நம்ம புரிஞ்சுக்கலாம், அவர் மன்னிப்பு கேட்கிறாரு இல்லையா? அதாவது எப்படின்னா, அதாவது தந்தை வந்து மகன் உறவு எப்படி இருக்கு, அவங்க தப்பு செஞ்சாலும் தந்தை மன்னிச்சிடறாங்க. அது போல கிருஷ்ணருக்கு வந்து பக்தர்கள் வந்து தவறு செஞ்சிருந்தா கூட அவங்கள வந்து அவங்களுடைய அறியாமையினால செஞ்ச ஒரு சில தவறுகளை மன்னிக்கிறார். ஏன்னா நம்ம தவறே செய்யாம நம்ம உயர்ந்துடுவோம் நம்ம நினைக்கிறதே தவறு. ஏன்னா இந்த பௌதிக உலகத்துல எல்லாருமே
முக்குணங்களுக்கு பாதிப்புல இருக்கோம். அப்படி இருக்கும்போது நம்மளை அறியாமலும் நம்மளை தவறுகள் செய்வதற்கு சான்ஸ் இருக்கு. அது அது அப்படியே இருந்தாலும் பக்தர்கள் வீழ்ச்சி அடைவதில்லைங்கிறத பகவான் கொடுத்துட்டாரு. நீ இப்ப மட்டும் இல்ல, நீ அடுத்த பிறவிலையும் மேல வருவ. உயர்ந்த அந்த குணத்துல தவறுகள் ஜாஸ்தி இருந்தா மட்டும்தான் அந்த நிலை. இல்லைன்னா இங்க ஒரு சில எக்ஸ்கியூஸ் எல்லாம் நம்ம கொடுத்துறாரு. சோ கன்சிடரேஷன் இருக்கு. தைரியமா முன்னாடி வாங்க பக்திக்குன்னு பகவான் வந்து தெளிவா இங்க சொல்றாரு. அறியாமையை நானே போக்கிடுறேன். ஏன்னா ரிஷிகேஷரா இருக்காரு பகவான். வந்து புலன்களுக்கு எஜமானா இருக்காரு, ஜெகத்துக்கு அதிபதியா இருக்காரு, ஜெகநாதனா இருக்காரு. அவரு வந்து யாரையும் வீழ்ச்சி அடைய விடுறதே இல்ல. அச்சுத்தான்னு சொல்றாங்க, வீழ்ச்சி அடையாதவங்களுக்கு சொல்றாங்க. அவர் வந்து அப்புறமேவா இருக்காரு, அளக்கவே முடியாதவர் இருக்காரு. ஹரே கிருஷ்ணா. நீரே வாயு, நீரே யமன், நீரே அக்னி. ஸ்லைட் ஸ்கிப் பண்ணுங்க பிரபு. ஹரே கிருஷ்ணா. இன்னொரு 2 3 தான். நீரே வாயு, நீரே யமன், நீரே அக்னி, நீரே வர்ணன், நீரே சந்திரன், முதல் உயிர் பயண பிரம்மாவும் நீரே, அந்த பிதாமகனின் தந்தையும் நீரே. எனவே எனது மரியாதை கலந்த வணக்கங்களை உமக்கு 1000 முறைகள் மீண்டும் மீண்டும் சமர்ப்பிக்கிறேன். அதாவது சொல்ல தெரியல, என்ன வார்த்தைகளை போடுறதுன்னு தெரியல. இங்க நான் தழுத்தழுக்குது, உடல் நடுங்குது. இன்னைக்கு கேட்டாகணும். இவ்வளவு அற்புதத்தை பார்த்ததுக்கு அப்புறம் இன்னும் நண்பன் தளத்துல இருக்க முடியும்? பகவானை நேர்மையே பார்த்துட்டு இல்லையா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த முன்னிருந்தும் பின்னிருந்தும் எல்லா திக்குகளில் இருந்தும் உங்களுக்கு வணக்கங்கள். எல்லையற்ற சக்தியே, எல்லையற்ற வலிமையின் இறைவன் நீரே, தாங்கள் எங்கும் பரவி இருப்பதால் நீரே எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எப்படியெல்லாம் குளோரிஃபை பண்ணமோ அந்த அளவுக்கு ட்ரை பண்றாரு அர்ஜுனன். நம்மள என்ன பண்ணுவோமோ தெரியல, மயக்கம் போட்டு விழுந்துருவோம் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நமக்கு வந்து அந்த நிலையில உயரும் போது ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. உம்மை எனது நண்பன் என்று எண்ணிக்கொண்ட உமது பெரிய பெருமைகளை அறியாமல் கிருஷ்ணா மாதவா, நண்பனே என்றெல்லாம் நான் உம்மை அகந்தையுடன் அழைத்துள்ளேன். பித்தத்தினாலோ பிரேமையினாலோ நான் செய்தவை அனைத்தையும் தயவு செய்து மன்னிக்கவும். பித்து பிடிச்சு போய் பைத்தியகாரத்தனமா நான் பிஹேவ் பண்ணிட்டேன், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சது அப்படிங்கிறாரு. என்ன மன்னிப்பு கேட்கறது பக்தருக்கு முக்கியமான அடையாளம்னு சொல்லியிருக்காங்க. பொழுதுபோக்கான கேளிக்கையின் போதும், ஒரே படுக்கையில படுத்திருந்த போதும், அல்லது உங்க கூட அமர்ந்திருந்த போதும், உணவருந்திய போதும், நான் சில சமயங்களை தனியாகும், சில சமயங்களை நண்பர்களுக்கு மத்தியில கூட உன்னை வந்து ரொம்ப அவமரியாதை பண்ணிட்டேன். இழிவடையாதவரே, இத்தகைய குற்றங்களுக்காக தயவு செய்து என்னை மன்னிச்சேன். மன்னிப்பை வைக்கிறாரு. எல்லா தவறையும் நினைவுபடுத்தி பாத்துக்கிறாரு. என்னெல்லாம் பண்ணிட்டேன். ஏன்னா உயர்ந்த தளத்துல இருக்கும்போது இப்ப நம்ம எங்கேயே கூட நம்ம நிறைய கதைகள்ல பாக்குறோம் இல்லையா? பௌதிகத்திலே ஒரு நம்மளுடைய ஃப்ரெண்ட் ஒரு உயர்ந்த சிஎம் ஆகவோ பெரிய போஸ்டுக்கெல்லாம் போய் உட்காந்துட்டதுக்கு அப்புறம் நம்ம நினைக்கிறோம் இல்லையா, என்னடா இது, உன்னை பத்தி தெரிஞ்சுக்கணும், நான் அன்னைக்கெல்லாம் திட்டேனே, உனக்கு காசு வசதி இல்லைன்னு சொல்லி எல்லாம் திட்டேனே, நீ இன்னைக்கு வந்து எங்க எல்லாத்த விட பெரிய லெவல்ல உட்காந்துருக்கேன்னு பௌதிகத்திலேயே பேசணும். அப்படி இருக்கும்போது இது வந்து பிரம்மாண்டம். அகில உலகங்களுக்கும் பிரம்மாண்ட நாயகன் பகவான்கிறத புரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் நான் என்னெல்லாம் பண்ணிட்டேனே அப்படின்னு நினைச்சிட்டு ஒன்னா சாப்பிடும் போது ஃப்ரெண்ட்ஸ் மத்தியில எல்லாம் ஒன்னு இன்சல்ட் பண்ணிட்டேனே அப்படி இப்படின்னு புலம்புறாரு. இங்கே புலம்பலை நம்ம புரிஞ்சுக்கலாம். அதாவது பக்தியோட புலம்பல். இது வந்து அவன் மனதுல இருக்க புலம்பல் இல்ல, பக்தியோட புலம்பல். சோ முதல்ல இருந்த குழப்பம் போய் பக்தியில புலம்பல் வந்திருக்கு. இது நல்ல விதமான ஒரு ட்ராக்ங்கிறத புரிஞ்சுக்கலாம். ஹரி கிருஷ்ணன். இந்த பிரபஞ்ச தோட்டத்தில் அசைகிற அசையாத அனைத்திற்கும் தாங்களே தந்தை, வழிபாட்டிற்கு உரியவர்களின் முதன்மையான ஒரு பரம ஆன்மீக குருவும் நீரே. உமக்கு சமமாகவோ உம்முடன் ஒன்றாகவோ யாரும் ஆக முடியாது. அவ்வாறு இருக்கையில் அளவற்ற சக்தியின் இறைவனே, இந்த மூவுலகிலும் உண்மைவிட உயர்ந்தவர் யாரும் இல்லை அப்படிங்கிறார். ஸோ எல்லாம் கிளாரிபிகேஷன் மறுபடியும் கண்டினியூ பண்ணிட்டே இருக்காரு. சொல்ல தெரியல, அவருக்கு எங்க முடிக்கிறதுன்னு தெரியல. அப்படியே சொல்லிட்டு இருக்காரு. அந்த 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 பாவ நிலையில உயர்ந்து அப்படியே குளாரிஃபை பண்ணிக்கிட்டே இருக்காரு. எல்லாத்துக்கும் நீங்க தான் முதன்மையானவர், நீங்க தான் ஆன்மீக குரு, உங்களுக்கு சமமா யாருமே இல்ல. இப்படி சொல்லிக்கிட்டே போறாரு. இந்த எல்லா உலகத்துக்கும் நீங்க தான் முதன்மையா இருக்கீங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சாரி சார், போறதே தெரியல. கண்டினியூ பண்ணிட்டோம். இங்க நிறுத்திக்கலாம். நம்ம திரும்ப 44 ஸ்லோகத்துல இருந்து நாளைக்கு பார்க்கலாம். வாஞ்சா கல்பத்திருப்பியச்ச கிருபா சிங்கத்தியவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. अनंत कोटि वैष्णव वृंद के जय, जगत गुरु श्रील प्रभुपादर के जय, नामाचार्य हरिदास ठाकुर के जय. All glories to the assembled devotees. Hare Krishna. Hare. Thank you so much. Hare Krishna.